ஹரே கிருஷ்ணா. 18 டேஸ் வகுப்புக்கு எல்லாரையும் வரவேற்கிறேன். இது வந்து நம்ம அடல்ட் கம் யூத் குரூப் ரெண்டு பேரும் கம்பைன் பண்ணி நம்ம வந்து ஒரு கிளாஸ், பெரிய கிளாஸா நம்ம நடந்துட்டு இருக்கு. அண்ட் இது வந்து 34வது மாசம் நம்ம வந்து இப்ப நடத்திட்டு இருக்கோம். அண்ட் இன்னைக்கு வந்து பாக்குறது ரொம்ப கம்மி தான் பார்க்க போறோம். இந்த ஃபர்ஸ்ட் சாப்டரே இதுல என்ன இருக்கு பகவத்கீதா பார்த்தா இன்னைக்கு ஒண்ணுமே படிக்க மாட்டோம். அந்த மாதிரிதான் ரொம்ப பேசிக் தான் படிக்க போறோம். ரொம்ப கம்மி தான் இன்னைக்கு படிப்பேன். சோ அது வந்து படிக்கிறதுக்கு நம்ம நீங்க எல்லாம் வந்திருக்கள். ரொம்ப ஆனந்தமா இருக்கு எல்லாரையும் பார்த்து பேசுறதுக்கு. அண்ட் வி ஆல் வெல்கம் யூ. ஃபுல் என்டையர் எங்க ஃபுல் இஸ்கான் மங்களூர் எல்லாருமே உங்களை வெல்கம் பண்றாங்க. பிரத்யேகமா நம்ம இந்த கிளாஸ்ல இருக்கிறவங்க எல்லா அட்மின்ஸ் எவ்ரிபடி இஸ் வெல்கமிங். ஓகே, ஹேவ் அ வண்டர்ஃபுல் ஜேர்னி. இந்த 18 நாளும் ஒரு யஜ்ஞம் மாதிரி நினைச்சுக்கணும். இப்ப நம்ம வீட்டுல ஒரு பூஜை பண்றோம், 4 நாளைக்கு பூஜை, நம்ம எவ்வளவு இன்வால்மெண்டா இருப்போமோ அது போல பகவானை பிரார்த்திக்கணும். என்னால முடியும் அப்படின்னா இல்ல, பகவான் பத்தி நீ வழி கொடுப்பா. நான் 18 நாள் எனக்கு அட்டென்ட் பண்ணணும், அதுக்கு ஒரு தகுதி எனக்கு கொடு, எனக்கு ஒரு நல்ல ஆரோக்கியம், வேற ஒண்ணு இந்த தடங்கள்லாம் வராம எனக்கு புரிஞ்சுட்டு பகவானை பிரார்த்திச்சுட்டு நம்ம வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ஆரம்பிக்கலாம். ஓகே, இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்னா ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூர். அதுல என்ன படிச்சுட்டு இருக்கோம் நம்ம, அங்க உள்ள டேட்டி தான் அது. சோ அது அவரை முதல்ல சேவிச்சுட்டு ஒரே வாட்டி ஹரே கிருஷ்ண மாமந்திர சொல்லலாம். எல்லாரும் மியூட்லயே சொல்லலாம். யாரும் நம்ம மியூட் பட்டனை அன்மியூட் பண்ணவே வேண்டாம். யூ கேன் ஜஸ்ட் கீப் இட் மியூட்லயே இருக்கட்டும். அண்ட் ஏதாவது சந்தேகம் இல்லை தெரிஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு நீங்க அன்மியூட் பண்ணி பேசலாம். ஓகே, ஆனா இன்னைக்கு டேல நான் வந்து உங்களை எல்லாம் இன்வால்வ் பண்ண போறது இல்லை. ஸ்லோகம் படிங்க, இல்லாட்ட டெய்லி வந்து நான் உங்களை எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுவேன். அதை படிங்கோ இதை படிங்கோன்னு சொல்லும்போது என்ன இன்டராக்டிவா இருக்கும். நீங்க அந்த ஸ்லோகம் எல்லாம் படிக்கலாம். கொஞ்சம் இதா இருக்கும், நல்ல ஒரு என்டர்டெய்னிங்கா இருக்கும். ஓகே, இப்போ வந்து ஒரு இதுதான் மகாமந்திரம். ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் தான் இன்னொன்று வந்து மகாமந்திரம். அது வந்து நீங்க மியூட்லயே சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராமா ராம ஹரே ஹரே. அவருக்கு கும்பிடு போட்டு கிருஷ்ணருக்கு நம்ம வந்து உள்ள போகலாம். இப்போ வந்து எல்லாருக்கும் ஒரு பிரேயர் உண்டு இல்லையா? எல்லா நிறைய ஆச்சாரியமார்கள் இருக்கா, கிருஷ்ணர் இருக்காரு, ராதே இருக்கா, எல்லாருக்கும் வந்து ஃபர்ஸ்ட் குருவுல இருந்து ஆரம்பிக்கிறோம். எல்லாருக்கும் நம்ம வந்து நமஸ்காரம் தெரிவிச்சுட்டு தான், வணக்கம் தெரிவிச்சுட்டு நம்ம வந்து உள்ள நுழையலாம். இன்னைக்கு வந்து பிரணத்தி, இதுக்கு வந்து நம்ம பிரணத்தி சொல்றோங்க. அண்ட் வந்து பிரணாமம், மீனா என்ன பிரணாமம்னாக்க செல்யூட்டிங். இங்கிலீஷ்ல செல்யூட் சொல்வா, சான்ஸ்கிரிட்ல பிரணாமம். நம்ம வந்து என்ன சொல்றோம், நமஸ்காரம் தமிழ்ல சொல்லுவோமே அந்த மாதிரி. ஸோ எல்லாருக்கும் ஒரு நமஸ்காரம் போட்டு அதுக்கு ஒரு ஜாட்டட் டவுன் சம் இது வரிசை எல்லாம் நம்ம போட்டு வச்சிருக்கோம். அது வந்து சொல்ல சொல்ல வந்துடும் நமக்கு. ஒரு 10 நாள் ஆறதுக்குள்ள உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சு போயிடும். இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் டே ஆனதுனால நானே படிக்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरु श्रीयुत पदकमलं, श्रीगुरुन् वैष्णवांश, श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपदान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते, गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी, वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च, पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च, जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते, कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये, कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः।
नमो ॐ विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणि पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. இது வந்து நம்ம பிரேயர். ஓகே, பிரேயர் முடிஞ்சு சாட்ல யாரும் போட்டுட்டோம். ராதாகிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து என்ன படிக்கிறோம்னா 18 டேஸ்ல 18 நாட்களில் பகவத்கீதையை புரிந்து கொள்ளுங்கள். அவ்வளவு சீக்கிரமா புரிஞ்சு கொள்ள முடியுமா? முடியும். அது போல நம்ம இன்வால்மெண்டா இருந்து அதான் என்ன கொஞ்சம் தான் சொல்லி கொடுக்க போறோம், அதையும் புரிஞ்சுக்கலாம். ஓகே, ஆனா நிறைய இருக்கு, இந்த விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. இட் இஸ் நாட் ரொம்ப சின்னதுன்னு நினைக்க கூடாது. 18 நாள்ல புரிஞ்சுக்கிற போல எல்லாம் இல்லவே இல்லை. நாங்க அஞ்சாவது லெவல்ல படிச்சுட்டு இருக்கோம். 5வது லெவல்லையும் பகவத்கீதா தான் படிக்கிறோம். அவ்வளவு நுணுக்கமா நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் லெவல்ல என்னது, பேசிக்கா உள்ளதான் படிக்க போறோம். பகவத்கீதைனா என்னது அப்படின்னு திறந்து புத்தகத்தை திறந்து நம்ம பார்த்து படிக்க போறோம், அவ்வளவுதான். ஆனா 18 நாட்கள்ல எவ்வளவு புரிஞ்சுக்க முடியுமோ அவ்வளவு புரிஞ்சுக்க. only we need your commitment. நல்லா கமிட் பண்ணிக்கோங்க. இன்னையில இருந்து நான் வந்து 18 நாள் இதுக்கு டைம் ஒதுக்கி நான் வந்து கண்டிப்பா வருவேன். இப்ப இன்னைக்கு என்னது, அத்தியாயம் 1 பார்க்க போறோம். எஸ், அது ஒரு டைட்டில் வேணுமே, ஒரு சாப்டருக்கு ஒரு டைட்டில் இருக்கிறாப்புல. இந்த சாப்டர் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். இப்ப இது என்னதுனாக்கா, இப்போ பேக்ரவுண்ட் சீனரி நமக்கு தெரியணுமே. இது என்ன சடன்லி ஒரு போர்க்களம் சொல்றா, குருக்ஷேத்திரம் சொல்றா, ஒண்ணுமே தெரியாதவளுக்கு அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுமே, அதனால சொல்றேன். இது வந்து மகாபாரதம் ஒரு பெரிய காவியம் இருக்கு, அது எல்லாருக்கும் கேட்டிருப்பீங்க. ராமாயண மகாபாரதம் தெரியாது, இது கேட்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் கேட்டிருப்பா, ஃபுல்லா தெரியலைனாலும் கேட்டிருப்பா. அதுல வந்து ஒரு சின்ன பாகம் தான் இது. இது வந்து ரொம்ப சின்ன ஒரு எபிசோட் மாதிரி சொல்ல, ஒரு 45 நிமிஷம் வந்து கிருஷ்ணர் அர்ஜுனன்ட்ட பேசுறதுதான் வந்து பகவத்கீதை ஃபார்ம்ல நமக்கு வந்து கொடுத்திருக்காரு. சோ இது வந்து அந்த போர்க்களத்துல இவங்க வந்து வந்திருக்காங்க. கிருஷ்ணர் வந்து தேரோட்டியா இருக்கார். தேரோட்டினா என்னது, சேரியட். இது ரைட் பண்ணிட்டு வர்றார். அதுதான் என்னால் நான் பண்ணுவேன், வேறெல்லாம் ஒண்ணு வேற ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு. பரவாயில்ல, நீ என் கூட இரு அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து அவரை வந்து தன் கூடிய வச்சுட்டு, சரி ரதத்தை வந்து நடுவுல கொண்டு போய் நிறுத்து. எது இதோட நடுவுல 2 அணிகளும் இருக்காங்களே, ஒரு அணியில யார் இருக்கா, கௌரவர்கள், இன்னொன்னு இதுல பாண்டவர்கள். 2 பேரும் யாரு, பெரியப்பா பிள்ளை சித்தப்பா பிள்ளை தான், 2 பேரும் கசின்ஸ் தான். ஆனா பெரிய ஒரு ஸ்டோரி அதோட. இந்த ராஜ்யம் என்னோடுதான், உங்களுக்கு ஒண்ணு தரமாட்டேன், அப்படியே ரொம்ப கஷ்டப்படுத்தி எல்லாம் பண்ண அப்புறம் ஃபைனலி போர் தான், வேற வழியே கிடையாது, போர் புரியணும் அப்படின்னு வந்த நிலைமையில இவங்க இப்ப இருக்காங்க. சரி போர் புரியலாம் அப்படின்னு தைரியத்தோட வராங்க. அப்ப அர்ஜுனா என்ன சொல்றாருனாக்கா, கிருஷ்ணாட்ட எனக்கு வந்து இந்த 2 அணிலையும் யாரெல்லாம் இருக்காங்க எனக்கு பார்க்கணும். எஸ்பெஷலி எதிரணியில நம்மளை எதிர்த்து யார் இருக்காங்க எனக்கு பார்க்கணும். ரதத்தை வந்து நடுவுல கொண்டு போய் நிறுத்துங்க, எனக்கு போய் பார்க்கணும். சோ இது வந்து போர்க்களத்துல போயிட்டு படைகளை கவனித்தல். இதுதான் இன்னைக்கு அதான் பார்க்க போறோம். இப்ப இதெல்லாம் நம்ம படிக்க போறது வந்து யாரோட இது எழுதினவர் யாரு, இதெல்லாம் போதனை. இது வந்து ஸ்ரீல பிரபுபாதர், அவருடைய அருள், தெய்வீக அருள் அபய்சரண், அவரோட நிஜமான பெயர், சின்ன வயசு பெயர் அபய்சரண் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. அவர் யாரு, ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்விற்கான சர்வதேச சங்கம். அது ஷார்ட் என்னது, இஸ்கானோட தான் தமிழாக்கம் என்னது, கிருஷ்ண உணர்வுக்கான, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் ஃபார் இன்டர்நேஷனல் சொசைட்டி. அது சோ போதனை, அவரோட போதனைகளின் அடிப்படையில் தான் நம்ம வந்து படிக்க போறோம். அவரோட ஒரு லைஃப் ஹிஸ்டரி பார்த்துடலாம். ஒரு 4-5 ஸ்லைடு இருக்கும். அவர் எப்படி பிறந்தாரு, எங்க இருந்தாரு எல்லாம் படிக்கலாம். 1896 ஆண்டு செப்டம்பர் 1ஆம் தேதி ஜென்மாஷ்டமிக்கு அடுத்த நாள் கல்கத்தாவில் ஒரு எளிய வீட்டில் பெங்காலி காயஸ்தா குடும்பத்தில் பிறந்த அவர் அபய்சரண் என்று அழைக்கப்பட்டார். இது ஒண்ணும் இது இல்லை, அவருக்கு என்ன சின்ன வயசுல என்ன பேரு, அபய்சரண். அவர் பிறந்த தேதியானது செப்டம்பர் 1, 1896.
அவர் வந்து ஒரு சாதாரண ஒரு வீட்டுலதான் பிறந்திருக்கார். பெங்காலி, நம்ம எல்லாம் தமிழ் அப்படின்னு சொல்றப்பல அவர் பெங்காலி பேசுறவர். கல்கத்தால காயஸ்தா, அது ஒரு நம்ம ஒரு செக்ட், ஒரு என்ன சொல்லுவா, நம்ம ஒரு கம்யூனிட்டி சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டி அது. இவரது பெற்றோர் ஸ்ரீமான் கௌர் மோகன் தே மற்றும் ஸ்ரீமதி ரஜினி தே, அம்மா அவர் பேர் கொடுத்திருக்காங்க. அவர்கள் வைஷ்ணவர்கள். வைஷ்ணவர்கள்னா புரிஞ்சுக்கணும், நான் எல்லாருமே கிருஷ்ண பக்தாஸ். இப்ப நம்ம எல்லாரும் அப்படிதான், நம்ம எல்லாருமே இஸ்கான்ல வந்தாச்சுன்னா நமக்கு என்னது, எந்த ஜாதி மதம்லாம் கேட்கவே கூடாது, யாரும் வந்து கேட்கவும் மாட்டாங்க. எல்லாரும் வைஷ்ணவா தான், ஸ்டெப் எடுத்து வச்சாச்சு நம்ம உள்ள. அப்ப நம்ம எல்லாருமே வைஷ்ணவா தான். ஏன் அப்ப வந்து அவர் குழந்தை கொஞ்சம் பெருசா, கொஞ்சம் கொஞ்சமா பெருசாரு. 5 வயசு ஆயிடுத்து அந்த குழந்தைக்கு. 1901 அபய்சரண் தனது 5 வயதில் தனது நண்பர்களுடன் ரத யாத்திரை விழாவை நடத்தினார். அப்படின்னா என்னது, ரத யாத்திரை சும்மா ஒரு சொப்பு வச்சு விளையாடுற போதுதான். அந்த ஊர்ல அப்பெல்லாம் என்ன இருந்ததுன்னா, விளையாட்டுனாலே அந்த பகவானோட பஜனை பண்றது, இதெல்லாம் தான் விளையாட்டு. இன்னைக்கு இருக்கிற போல எல்லாம் மொபைல் கேம்ஸ் எல்லாம் கிடையாது, டிவி கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அப்ப என்னது, அந்த ஊர்ல அவ வந்து பெங்காலி அந்த இதுல எல்லாம் எப்படின்னா தேர் இழுக்கிற அந்த ஃபெஸ்டிவல் எல்லாம் நடக்கும். அப்ப அந்த குழந்தைக்கு என்ன ஆசை வந்ததுன்னா, எனக்கு தேர் இழுத்து வந்த அந்த மாதிரி விளையாட்டு விளையாடணும்னு அவ அப்பா மரத்தால ஒரு சின்ன ஒரு இது மாதிரி பண்ணி, தேர் மாதிரி பண்ணி, இந்த எல்லா பசங்க விளையாடுங்க அப்படின்னு இவெல்லாம் அந்த மத்தெல்லாம் கொட்டி, ஜால்ரா எல்லாம் கொட்டிட்டு ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொல்லிட்டு அந்த மாதிரி விளையாடுறாங்க 5 வயசுல. அப்பயே அவருக்கு எவ்வளவு பக்தின்னு பாக்கலாம். அப்புறம் 1922 கொஞ்சம் பெருசாயிட்டார் அவர், காலேஜ் எல்லாம் படிக்கிற லெவலுக்கு வந்தாச்சு அவர். 1922 அவரது ஆன்மீக குருவான ஸ்ரீலா பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரை சந்தித்தார். அப்பெல்லாம் அப்படிதான். இப்ப வந்து நமக்கு ஆன்லைன் ரொம்ப ஈஸியா போயிடுது, நம்ம சாப்பிடணும் கேட்கலாம், படுத்தணும் கேட்கலாம், டிராவல் பண்ணணும் கேட்கலாம், அவ்வளவு சௌரியம் வந்துடுது. அந்த காலம் அது அப்படியெல்லாம் இல்லை. ஒரு குருஜி வந்திருக்காரு அப்படின்னா அவர் எங்க உட்காந்துக்கிறோம் அங்க போயிட்டு எல்லாரும் உட்காந்துட்டு கேட்பா. ஈவன் சம் ஐ திங்க் ஒரு 30-40 வருஷம் முன்னாடி அப்படிதான் இருந்தது. யாராவது பிரபுஜி எல்லாம் வராங்க அப்படின்னாக்கா, வாரியார் சுவாமி எல்லாம் வருவார் எங்க ஊருக்கு எல்லாம். வந்ததுனாக்கா நாம தான் போனோம், அவர்லாம் எங்கேயும் வரமாட்டா. அவ ஒரு சபால உட்காந்துட்டு இருப்பா, ஒரு வெளி இதுல உட்காந்துருப்பா, நம்ம தான் அவரோட போய் எல்லாம் கேட்கணும். அந்த மாதிரி டைம்ல இவர் போயிட்டு என்னதான் சொல்றாரு கேட்கலாம்னு சொன்னோன்னு இவருக்கு நல்லா பிடிச்சு போய், சரி நான் சீடர் ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரோட சீடர் ஆயிட்டேன். இவரெல்லாம் ரொம்ப நல்லதா போதனை பண்றாரு அப்படின்னு. அவருக்கும் இவரோட இதெல்லாம் என்ன நல்ல திறன். இவர் என்ன சின்ன வயசுல நல்லா படிச்சு கான்வென்ட் எஜுகேட்டட் இவர். அப்போ இவருக்கு இங்கிலீஷ்லாம் நல்லா சரளமா வரும். அப்ப நீ வந்து என்னது, அவர் வந்து அவர்கிட்ட என்ன உபதேசம் பண்றாருன்னா, பணம் கிடைத்தால் புத்தகங்களை அச்சிட அவரது ஆன்மீக குருவிடமிருந்து வழிமுறைகளை பெற்று 1944 பேக் டு காட்ஹெட் என்ற வெளியீட்டை தொடங்கினார். இந்த மேக்சின், ஒரு மேக்சின் பேக் டு காட்ஹெட்னு ஒரு மேக்சின் இருக்கு. அந்த மேக்சின் இன்னைக்கும் இருக்கு. அவர் இல்ல, அவர் போய் சேர்ந்தாச்சு, உடலை விட்டு அவர் போயாச்சு. ஆனா அவரோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் இன்னமும் அந்த பேக் டு காட் மேகசின் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. சோ அதுல என்னது, ஆன்மீக புத்தகம் இப்ப எல்லாம் நமக்கு நிறைய வருதே, சக்தி விகடன் அது இது எல்லாம் வருதே, அந்த மாதிரி வந்து பேக் டு காட் ஹெட்னு அதுல எல்லாம் ஆன்மீக எல்லாம் இது இருக்கும், செய்திகள்லாம் இருக்கும். சோ அவரோட குருஜி என்ன சொன்னாருன்னா, உங்களுக்கு எப்பெல்லாம் பணம் கிடைக்கிறதோ, பணம் கிடைக்கிறதா அவர் பெரியவராயி இதெல்லாம் பிசினஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சாரு. மெடிக்கல் பிசினஸ் அது இதெல்லாம் பண்ண ஆரம்பிக்கும்போது, வீட்டு செலவு போக எல்லாம் செலவு போக உன் கையில பணம் இருக்கு இல்லையா, அது என்ன ஸ்பெண்ட் பண்ணனா, நீ வந்து புக்கு பிரிண்ட் பண்ணு, அதுதான் அவருக்கு வந்து சொல்லியிருக்காரு. அப்ப இவர் வந்து சரி, அதை என்னோட குருஜி சொல்லியிருக்காருன்னு அதை ஆரம்பிச்சிட்டார். அப்புறம் என்ன சொன்னார், அதுக்கப்புறம் நீ உலகம் முழுவதும் பிரசங்கம் பண்ண, சைத்தன்ய பகவானின் செய்தியை உலகம் முழுவதும் பிரசங்கிக்கும்படி அபயாவை வலியுறுத்தினார். சைத்தன்ய மகாபிரபு யாரு, அவர் கிருஷ்ணரோட அவதாரம் தான். கிருஷ்ணா ராதை 2 பேரோட சேர்ந்து உள்ள பொட்டன்சி அந்த சைத்தன்ய மகாபிரபு கிட்ட இருக்கு. அவரோட நிறமெல்லாம் பார்த்தா கோல்டன் கலர், அப்படி ராதாராணியோட கலர் இருக்குமா. அவர் ஆனா அந்த பக்தியில இது பாடுறதெல்லாம் ராதாராணி மாதிரி, ஆனா அவ்வளவு வைபவங்களும் இருக்குமா. அப்படி கிருஷ்ணாவோட பகவான் கிருஷ்ணட்ட நம்ம என்னெல்லாம் பாக்குறோமோ அது அவ்வளவு சைத்தன்யமும் அவர்கிட்ட இருந்துட்டு. சோ அவர் வந்து அவரோட கிருஷ்ணா ராதா 2 பேரோட அவதாரமா தான் அவர் வந்திருக்காரு. சோ அவரோட என்னதுன்னாக்கா, கலியுகத்துல நாமம் தான் பெருசு, நாமஸ்மரணம் பண்றதுதான் நல்லது, இதுதான் நம்மளை வந்து பகவானோட இடத்துல கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, இது சொல்லுங்க போறோம், வேற என்ன பண்றீங்களோ இல்லையோ, இந்த கலியுகத்துக்கு இதுதான் பெஸ்ட், இதை சொன்னா போறோம், நம்ம எல்லாம் இந்த உலகத்துல இருக்கோமே, இதுல இருந்து விடுபட்டு நம்ம வந்து பகவானோட இடத்துக்கு போனோம்னாக்கா இதுதான் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காரு. சோ இவர் என்ன ஃபாரின்ல போயிட்டு எல்லாம் உலகம் முழுவதும் சொல்லணும்னா, இவர் நல்லா படிச்சிருக்காரு, இங்கிலீஷ் எல்லாம் நாலேஜ் இருக்கு. நம்ம ஊர்ல எல்லாருக்கும் தெரியும் கிருஷ்ணானா யாரு எல்லாம் தெரியும், பக்தி பண்றாங்களோ அது வேற விஷயம். ஆனா அட்லீஸ்ட் நமக்கு தெரியும், வெளியூர்ல இருக்கிறவங்கள அவ்வளவு தெரியாது. அப்ப அங்க போய் பிரசங்கம் பண்ண சொன்னதுனால அவர் அதை கேட்டுட்டு அவர் வந்து கப்பல்ல ஏறி போக்குறது பாக்குறாரு. அவையிலிருந்து சுவாமி வரை எப்படி அவருக்கு சுவாமிங்கிற பட்டம் எப்படி வந்தது அப்படின்னு பார்க்கலாம்.
அவருடைய பக்தி மற்றும் புலமை திறன்கள் காரணமாக கௌடிய வைஷ்ணவ இயக்கம், இப்போ வைஷ்ணவானா சொல்லிட்டேன் இல்லையா, கிருஷ்ணரோட பக்தர்கள் எல்லாருமே வைஷ்ணவ. அதுல கௌடிய வைஷ்ணவர் சொல்லிட்டு ஒரு செப்பரேட் ஒரு குரூப். அவன் வந்து அந்த இயக்கத்தின் உறுப்பினர்களால் அவருக்கு பக்தி வேதாந்தா என்று பெயர் வழங்கப்பட்டது. அவருக்கு ரொம்ப அவர் வந்து பக்தியில ரொம்ப இதா இருந்ததுனால அவருக்கு வந்து அந்த பட்ட பெயர்னு எல்லாம் கொடுத்துடுவாங்க. அப்ப அவருக்கு அந்த மாதிரி ஒரு பட்டம் கிடைச்சிருக்கு. 1959 அவருக்கு சுவாமி என்ற பட்டமும் வழங்கப்பட்டது. அப்ப சுவாமி பக்தி வேதாந்தா அந்த மாதிரி ஆயிடும். அப்புறம் 1965 ஸ்ரீல பிரபுபாதர் ஜலதூதா, இப்ப இந்த ஷிப் இதெல்லாம் எனக்கு நான் வந்து திரும்பி சொல்றேன் அப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பண்ணி, இந்த பேர்லாம் உங்களுக்கு குவிஸ்ல வந்தா வரும், சின்ன சின்னதான். ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும்போது ரொம்ப ஹார்டா இருக்கிற போல இருக்கும். அதை கேட்டுட்டே இருக்கும்போது என்ன பழகி போயிடும். ஜலதூதா அந்த ஷிப்போட பேர் என்னது, இந்த இது என்ன கப்பல்னாக்க சரக்கு கப்பல். மனுஷா போற மாதிரி இருக்காது, எல்லாம் சரக்கு தான். ஏன்னா இங்க இருந்து ஒரு கண்ட்ரில இருந்து இன்னொரு கண்ட்ரிக்கு போனோம்னா எதர் ஏர்வேஸ் இதெல்லாம் பிளேன்ல போனோம், இல்லாட்டா ரோட்வேஸ், இல்லாட்டா வாட்டர்வேஸ். இந்த வாட்டர்ல இந்த தண்ணியில போற சரக்கு கப்பல் அதுக்குதான் இது கார்கோ கார்கோ ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த கார்கோ ஷிப்ல அவர் வந்து ஸ்ரீல பிரபுபாதர் ஜலதூதா என்ற சரக்கு கப்பலில் அமெரிக்காவிற்கு பயணம் செய்தார். ஜூலை 1966 அவர் உலகளாவிய மிஷனரி வைஷ்ணவத்தை மேற்கத்திய உலகிற்கு கொண்டு வந்தார். நியூயார்க்கில் கிருஷ்ண உணர்விற்கான சர்வதேச சங்கம், தட் இஸ் ஷார்ட் ஃபார்ம் இஸ்கான், அதை நிறுவினார். அப்ப இது 1966 தான் இஸ்கானே ஆரம்பித்தார். ஆனா விடுன்னு அவளை வந்து வெளியூர்ல போயிட்டு அந்த ஹிப்பிஸ் இவங்கெல்லாம் இருங்க, அவங்களுக்கு என்னதுன்னே தெரியாது, என்ன ஆன்மீகம்னா தெரியாது, எப்படி இருக்கணும் தெரியாது, எப்போ சாப்பிடணும் என்ன சாப்பிடணும் ஒன்னும் தெரியாது. ஆனா அவளெல்லாம் வழிக்கு கொண்டு வந்து எல்லாரையும் வந்து வைஷ்ணவைட் ஆக்கி நம்மளாம் தோத்து போனோம் அவளை பாக்குறதுக்கு. அவ்வளவு வந்து அவளுக்கு பக்தி. ஏன்னா ஒன்னும் தெரியாதவளுக்கு வந்து நம்ம ஏதோ கொடுத்துட்டோம்னு அவளுக்கு அவ்வளவு எல்லாத்தையும் ஆஹா இதுதான் வந்து இந்தியாவில் இதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து அப்படி சரணடைஞ்சிட்டான். இவர் ஆல் வெரி இம்ப்ரெஸ்ட் அப்படி. சோ இவருக்கு வந்து சுவாமி ஒரு பட்ட பேரு. அப்புறம் ஜலதூத்தாங்கிற கப்பல்ல அவர் வந்து போனார். அப்ப அவருக்கு என்ன வயசு, 70 வயசு. ஆல்ரெடி லைஃப்ல நல்லா செட்டில் பண்ணி நம்ம இப்ப நம்ம வீட்டுல எப்படி இருந்தோம்னா 70 வயசுல ரிட்டையர் ஆயிடுச்சு ரெஸ்டட்னு தான் சொல்லுவா. ஆனா இவர் எப்படி அந்த டைம்ல எல்லாம் ஹேண்ட் ஓவர் பண்ணி ஃபேமிலிக்கு எல்லாம் உழைச்சாச்சு. இவ்வளவு வருஷமா குழந்தை எல்லாம் பிறந்தாச்சு, இனிமே நீங்க ஹேண்டில் பண்ணிக்குங்க, இனிமே நான் வந்து என்னோட குருஜி என்ன சொல்லியிருப்பாரோ அது வந்து சீரியஸா எடுத்து நான் பண்ண போறேன் அப்படின்னு. கையில ஜாஸ்தி பணம் எல்லாம் கிடையாது, 35 ரூபாயோ இன்னும் கையில பணம் இருந்தது. அதை வச்சுன்னு பணமும் ஒன்னும் எடுத்துன்னு போல. ஆனா அவர் வந்து கார்கோ ஷிப்ல தான் போனார், பெரிய சௌரியத்தோட எல்லாம் ஒண்ணும் போல. அங்க போயிட்டு கஷ்டப்பட்டார் கொஞ்சம். அவரோட லைஃப் ஹிஸ்டரி பார்த்தா ரொம்பவே பேத்தட்டிக், ரொம்பவே பாவமா இருக்கும் அந்த மாதிரி. அதெல்லாம் அது வந்து அந்த அருள் இருந்தாதான் அவளால தான் பண்ண முடியும். அப்ப அவர் அதெல்லாம் பண்ணார். அடுத்தது என்ன கொடுத்திருக்கு, செப்டம்பர் 1969 ஹரே கிருஷ்ணா இயக்கத்தின் நிறுவனர் ஸ்ரீல பிரபுபாதா இங்கிலாந்தில் உள்ள ஜான் லெனனின் தோட்டமான டிட்டன்ஹர்ஸ்ட் பார்க்கில் வீட்டு விருந்தினராக வந்தார். வெளியூர்ல எல்லாம் நமக்கு யாரு ரிலேஷன்ல அந்த காலத்தையும் இல்ல, இப்ப இருப்பாங்களா இருக்கும், நிறைய பேர் போறாங்க. அப்ப அவரை வந்து ஒரு கெஸ்ட் வந்து ஒரு யாரோ வந்து இடம் கொடுத்துருக்காங்க தங்கறதுக்கு, அந்த மாதிரி அவர் தங்கிட்டு இருந்தார். இதுதான் பேக் டு காட்ஹெட். இந்த மேக்சின் தான் இன்னைக்கும் இதே மாதிரி தான் இருக்கும். இதோட இந்த டைட்டில் எல்லாம் போட்டிருக்கிறது இப்படியே எழுதிருக்கும். யாரெல்லாம் பார்த்திருக்கீங்க தெரியாது, ஆனா நீங்க வந்து கேட்கலாம். இந்த புக்ஸ் எல்லாம் வியாபாரம் பண்றாங்க இல்லையா, அங்க எல்லாம் கேட்டா தெரியும், கிடைக்கும் இதெல்லாம். பேக் டு காட்ஹெட். அப்புறம் அது வந்து அப்புறம் இது தி பீட்டில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல ஒரு இது இருந்தது, ஒரு பேண்ட்னா தெரியும் இல்லையா, அந்த மியூசிக் பேண்ட் இருக்குமே, எல்லாம் கிட்டார் வாசிக்கிறது என்ன, இது வாசிப்பாங்க, இது என்னது பாடுவாங்க, ட்ரம்ஸ் பீட் பண்ணுவாங்க, அது எல்லாமே சேர்ந்து எல்லாருமா சேர்ந்து ஒரு இது, அதுக்கு என்ன பேரு, பேண்ட். தே கால் இட் அஸ் அ பேண்ட். ஐ திங்க் யூத் நிறைய பேருக்கு தெரியும். அது வந்து தி பீட்டில்ஸ். அது 80s 70s தான் ரொம்ப ஃபேமஸா இருந்தது, 60s 70s எல்லாம். சோ அதுல வந்து ஜார்ஜ் ஹாரிசன் அவர் தான் மெயின் பாடுறவர். அவர் வந்து தன்னோட பாட்டுலயே அந்த ஹரே கிருஷ்ணாவெல்லாம் கொண்டு வர, அவர் அவ்வளவு இம்ப்ரெஸ்டு. ஓஹோ இவ்வளவு எல்லாம் இந்த பக்தியில இவ்வளவு பக்தி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவ்வளவு இம்ப்ரெஸ் ஆகி அவரோட பாட்டுலயே ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா எல்லாம் கொண்டு வந்து, அவரோட இல்லாட்டாலும் ஃபாலோவர்ஸ் இருந்தா, இந்த ஹரே கிருஷ்ணா சொல்ல ஆரம்பிச்சோன்னா இன்னும் நிறைய ஃபாலோவர்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் இது புத்தகங்கள், அவர் எழுதின புத்தகம் நிறைய இருக்கு. அவரது தெய்வீக அருள் அபைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் எழுதிய புத்தகங்கள் அடுத்த 10,000 ஆண்டுகளுக்கு சட்ட புத்தகங்களாகும். இது இன்னைக்கு நேத்தி அவரை வந்து எழுதி முடிச்சுட்டு 50-60 வருஷம் ஆயிருக்கும் ஈஸியா. ஆனா அது வந்து இன்னைக்கும் வந்து நல்லா படிக்கலாம், அது அவ்வளவு வந்து தத்ரூபமா இருக்கும். இன்னும் 10,000 ஆண்டுகளுக்கும் அது வந்து ஒன்னும் பழசாகாது, அவ்வளவு இதா எழுதியிருக்காரு. எல்லாம் பொருளுரை எழுதுறது என்ன, அவரோட கருத்தை எழுதினது எல்லாமே படிக்கணும். நிறைய புக்ஸ் எழுதியிருக்காரு.
கொஞ்சம் கொஞ்சமா சின்ன சின்ன புக் 20 ரூபாய் புக் எல்லாம் கிடைக்கும். நம்ம இஸ்கான் கோயிலுக்கு எல்லாம் போச்சுன்னா 20 ரூபாய் 15 ரூபாயில கூட கிடைக்கும்னு நினைக்கிறேன். பார்த்து அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா பார்த்து வாங்கலாமே. அப்ப என்னதான் இது இருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு டேஸ்ட் ஒன்ஸ் யூ கெட் அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் கிடைச்சுடுத்துன்னா இன்னும் படிக்கணும்னு ஒரு ஆர்வம் வரும். எதுவுமே அப்படிதான் இல்லையா, முதல்ல சொன்னா தெரியாது. அதனால நமக்கு அது ஒரு டேஸ்ட் புரிஞ்சு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும். இது அவ்வளவுதான். இது வந்து 1065 இருந்து 1077 வரைக்கும் 12 முறை உலகம் முழுவதும் 25 நாடுகளுக்கு சென்று ஹரே கிருஷ்ணா நாமத்தை பரப்புரை செய்துள்ளார். நிறைய அந்த பிளேசஸ் அவர் எல்லா இடத்தோட பேர்லாம் போட்டிருக்கு. எவ்வளவு வாட்டி அந்த இடத்துக்கு போனார் வந்தார் அதெல்லாம் போட்டிருக்கு. மேக்சிமம் இஸ் இந்தியாவில் 16 டைம் வந்து போயிருக்கார். யுனைடெட் கிங்டம் வந்து 13, அப்புறம் வந்து 6, பிரான்ஸ், ஆஸ்திரேலியா, அங்க யுஎஸ்ஏ, அதுக்கப்புறம் பிலிப்பைன்ஸ், அது இது சின்ன சின்ன இடத்துல வெனிசுவலா, நெதர்லாண்ட்ஸ், இந்தோனேஷியா எல்லாம் ஒரு டைம் அங்கெல்லாம் போயிட்டு சும்மா வரல. அவர் அங்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணி ஒரு கோயில கூட எழுப்பிட்டார். எல்லா இடத்துலயும் போயிட்டு கோயில் எழுப்பி அந்த மாதிரி அவர் பண்ணிட்டார். ரொம்ப சீக்கிரமா அவர் வந்து அந்த இதை பரப்பிட்டார். எஸ், இப்ப நம்ம எங்க இருக்கோம்னாக்கா நம்ம வந்து இஸ்கான் மங்களூர்ல. ஓகே, இப்ப இஸ்கான் மங்களூர்ல இருந்தா இப்ப நமக்கு இதெல்லாம் பாடம் எல்லாம் சொல்லி கொடுக்கறதுலாம் அவ வந்து சொல்லியிருக்கா. இப்ப நம்ம எல்லாருமே டிவோட்டிஸ் தான். நானும் உங்களை மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் தான். ஈவன் ஐ ஹேவ் கிளாஸ், எனக்கும் வந்து கிளாஸ்லாம் படிக்கிறேன். நானும் என்னோட கிளாஸ் ஆனா வீக்லி ஒன்ஸ் தான். 18 டேஸ்ல வந்து கண்டினியூஸா 18 நாள் இருக்கும். அதுக்கு அடுத்த லெவல் பார்த்தா வாரத்துக்கு 2 நாள், அப்புறம் போக போக வாரத்துக்கு 1 நாள் தான், அந்த மாதிரி வரும். சோ ரொம்ப ஈஸி, ரொம்ப இதா நம்ம வந்து அழகா சொல்லி கொடுத்துன்னு போறோம். சோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் ஃபர்தர் போக போக. சோ நம்ம வந்து இது இஸ்கான் மங்களூர்ல தான் படிக்கிறோம். அண்ட் இவ்வளவு எல்லாம் படிக்கிறோமே, ஒரு ஃபீஸ் கிடையாது, ஒரு புக் வாங்க சொல்றதுல ஒண்ணும் இல்லைனாக்கா அப்ப நம்ம வந்து we have to give back to society. இல்ல நம்ம வந்து சும்மா எதுவுமே பெற முடியாது, திருப்பி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சேவை மனப்பான்மையோட சில பேர் அட்மின் வேலை பண்றாங்க, சில பேர் வந்து டிரான்ஸ்லேஷன் வேலை பண்ணுவாங்க, சில பேர் ஸ்லோகா ரீடிங் போயிட்டு ஒரு கிளாஸ் போய் ஸ்லோகா ரீடிங் பண்ணுவாங்க, சில பேர் டீச்சிங், நிறைய வேலை இருக்கு. சில பேர்ல இந்த ஆர்ட் டிசைன் எல்லாம் பண்ணுவாங்க, அந்த வீடியோஸ் எல்லாம் பண்ணுவாங்க. சில பேர் டெக்னிக்கலா ரொம்ப இதா இருப்பாங்க இல்லையா, டெக்னோ சாவி சொல்லுவாங்களே அந்த மாதிரி. சோ பிளென்டி ஆஃப் நிறைய வேலைகள் இருக்கு. அப்ப எப்படி வேணாலும் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் என்ன முதல்ல படிக்கணும், இது என்னதுன்னு படிச்சுட்டு அப்புறம் சேவையிலேயே இறங்கலாம். சோ அந்த மாதிரி சான்ஸும் இங்க இருக்கு. அதுக்கு சொல்றேன். இப்போ மங்களூரில் அமைந்துள்ளது. அதோட என்ன அட்ரஸ் கொடுத்திருக்கு, ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோவில், தேங்காய் தோட்ட சாலை, டோல்கேட், கத்ரி, மங்களூர், கர்நாடகா. அப்ப இதோட தலைவர் யாரு, இவர் வந்து நாமனிஷ்டா தாஸ் பிரபுஜி. இவர் என்னது படிச்சிருக்கார், பிடெக், ஐஐடி கான்பூர்ல பிடெக். நமக்குலாம் ஐஐடின்னு நினைச்சாலே ஒரு உதறது இல்லையா, எப்போ 3ஆம் கிளாஸ் 4ஆம் கிளாஸ்ல இருந்தே கிளாஸ் போய் படிக்க வச்சு எல்லாம் பண்ணுவாங்க. அவர்லாம் ஈஸியா 10th நல்ல மார்க், 12th நல்ல மார்க், கிராக் தட் ஜி எக்ஸாம், அதெல்லாம் கிராக் பண்ணி உள்ளே போயாச்சு. ஐஐடி கான்பூர், ஏன்னா அவர் அந்த ஊருக்காரர் தான். அங்க போயிட்டு ஐஐடில எல்லாம் படிச்சு அதுக்கப்புறம் என்னது இன்போசிஸ்ல எல்லாம் அங்கேருந்து இது கேம்பஸ் பிளேஸ்மெண்ட், இன்போசிஸ் அப்படி இப்படி நிறைய சம்பாதிச்சு நல்லா இருந்தார். ஆனா யங் ஏஜ்லயே அவருக்கு அந்த இது வந்துடுத்து, ஒரு கிளிக் ஆயிடுது. இதெல்லாம் எனக்கு வந்து சரிப்பட்டு வரல, இதுல எல்லாம் எனக்கு ஒரு என்ன ஒரு திருப்தி இல்ல, எனக்கு வந்து ஆன்மீகத்தை தான் ஒரு நாட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் ஃபைன் டே அவருக்கு இன்னும் போயிட்டு இருந்தார். கோயிலுக்கெல்லாம் போவா, வீட்லயும் எல்லாம் பக்தி மார்க்க மாதிரி பக்தியில இருந்திருக்காங்க. ரொம்ப எல்லாம் பண்ணலனாலும் நம்ம வீடு மாதிரிதான் இருந்திருக்கு. ஆனா இவர் கோயிலுக்கெல்லாம் ஒரு பக்கத்துல இஸ்கான் கோயிலுக்கு போவார் வருவார், அங்க ஆரத்தி எல்லாம் பார்த்து ஒரு நாளைக்கு அவருக்கு அது தோணிடுது, சரி இதெல்லாம் ஒண்ணும் சரிப்பட்டு வர்றது இல்ல, பணம் சம்பாதிக்கலாம்னா என்ன திருப்தி, இன்னும் ஒரு மாதிரி அவருக்கு வந்து ஒரு பேக்போன் மாதிரி தோணிடுது, இது ஒன்னும் எனக்கு சரிப்பட்டு வர்றது இல்லையே, என்னவோ நான் இழக்கிறேன். அப்புறம் புரிஞ்சு போயிடுது, சரி நான் வந்து அவர் கல்யாணம் ஆகத்த இவர் தான் பிரம்மச்சாரி தான், இதுதான் நமக்கு லாய்க்கு, நமக்கு இதுலதான் திருப்தி சொல்லிட்டு இங்க ஒரு ஆசிரமம் கட்டி ஒரு ரூம் கட்டி எல்லாம் இப்ப நிறைய இன்மேட்ஸ் எல்லாம் இருக்காங்க, பஜனை நடக்கிறது எல்லாம். இப்ப இஸ்கான் மங்களூர் இந்த மாதிரி அவர் படிச்சவர், ரொம்ப நல்லா படிச்சதுனால அவர் என்ன நினைக்கிறார், மக்கள் எல்லாரும் படிங்கோ, எல்லாரும் படிக்கணும் சொல்லிட்டு எல்லாரையும் ஊக்குவிக்கிறார், எல்லாரும் படிங்கோ அப்படின்னு. அதனாலதான் எல்லாருமே படிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது. அண்ட் இஸ்கான் மங்களூர் இஸ் ஒன் ஆஃப் த, ஐ திங்க் வேர்ல்ட்லயே எந்த லெவலுக்கு எனக்கு இப்ப தெரியாது, பட் வெரி ஃபியூ இஸ்கான் சென்டர்ஸ் இந்த மாதிரி கண்டக்ட் பண்றாங்க. அதுவும் ஃபீஸ் இல்லாம, ஃபீஸோட கண்டக்ட் பண்றவங்களும் இருக்காங்க. இவர் ஃபீஸ் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், படிக்கிறவாலாம் படிச்சுன்னு போட்டோம், இதுதான் நான் ஞானம், இதுதான் ஆக்சுவல் நாலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து நமக்கு வழிவகுத்திருக்கார். இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம மிஸ் பண்ணாம நீங்க எல்லாம் வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ். அண்ட் இதை நம்ம வந்து கண்டினியூ பண்ணணும். இது ஒரு யஜ்ஞம் மாதிரி நினைச்சு 18 நாள் வாங்கும். அண்ட் அதுக்கப்புறம் விஷு கண்டினியூ, இதுல என்னதான் இருக்கு அப்படி என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு படிக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ கொஞ்சம் கொஞ்சமா ஸ்ரீமத் பகவத்கீதைக்கு உள்ள வரலாம். என்னது இது, பகவத்கீதான்னு என்னது, நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில் அளிக்கும். பிரச்சனை இல்லாத மனுஷா இருக்காங்களா, இல்ல, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு, நம்மளை தேடின்னு வரும், நம்ம கூப்பிடவே வேண்டாம், அது பாட்டுக்கு வரும்.
நல்லது வராப்போல கெட்டதும் பின்னாடி வந்துட்டே இருக்கும், நானும் இருக்கேன் அப்படின்னு. அப்புறம் அது வந்து ஆனா எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு அதுல இருக்கும். அப்படின்னா எப்படின்னாக்கா ஒரு ஸ்லோகத்தையும் நம்ம படிக்கலாம். ஓ இந்த ஸ்லோகம் இப்படி சொல்றதா, அர்ஜுனுக்கு இப்படி சொல்றாரா கிருஷ்ணர், அப்ப நான் எப்படி எடுத்துக்கணும் அந்த மாதிரி நினைச்சா போதும். தென் யூ வில் கெட் தட் ஆன்சர். ஓஹோ அப்ப நான் இப்படி நினைக்கணுமா, ஓ நான் இப்படி நினைச்சா, நான் இப்படி பண்ணினா, ஓ நான் இப்படி இருந்தா ப்ராப்ளம். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஸ்லோகாலையும் நம்ம வந்து திங்க் பண்ணி பார்த்ததுன்னா வி வில் கெட் ஆல் த ஆன்சர்ஸ். அப்புறம் இது என்னது, ஆன்மீக அகராதி. இது இதுல இருந்து தான் நமக்கு எல்லாமே ஆன்சர்ஸ் கிடைக்குது. அப்புறம் இது வந்து உத்வேகம். இது படிக்க படிக்க யாரும் விரக்தியே ஆக மாட்டா. ஆஹா இன்னும் லைஃப் மேனுவல். பகவத்கீதாங்கிறது என்னது, வாழறதுக்குள்ள ஒரு உத்வேகம் இதுலதான், பகவத்கீதால தான் இருக்கு. பகவத்கீதா வந்து இப்ப என்ன படிக்கிற, 20 வயசு தானே, 40 வயசு தானே, 60 வயசு 70 80 வயசு படிச்சா போறாதா அப்படின்னாக்கா அப்போ கண்ணு இருக்காது, காது இருக்காது, ஒன்னும் ஒர்க் பண்ணாது. அந்த டைம்ல நம்ம வாழ்வே முடிஞ்சாச்சு. அந்த டைம்ல படிச்சு பிரயோஜனம் இல்லை. ஒரு பொருள் வாங்குறோம், மேனுவலும் கொடுக்குறா. இப்போ மொபைல் வாங்கணும்னா மேனுவல் கொடுப்பா. அந்த மேனுவல் எப்போ திறந்து பார்க்கணும், மொபைல் புதுசா இருக்கோ திறந்து பார்க்கணும். இதுதான் பட்டன் இருக்கு, இதுதான் ஆன் பண்ணா, இது இப்படி பண்ணா, எல்லா வால்யூம் எல்லாம் போட்டிருப்பா. சிலது தெரியும் நமக்கு, இருந்தாலும் படிச்சு பாக்குறோம் இல்லையா. ஏன்னா அந்த பொருள் வாங்கியிருக்கோமே, அதுல என்னதான் கொடுத்துருக்காங்க மேனுவல்னு. அதே போலதான் இந்த மட்டும் இது லைஃப் மேனுவல். திஸ் இஸ் நாட் ரிலேட்டட் வித் எனி ரிலீஜியன். ஒன்லி ஹிந்துஸ் தான் படிக்கணும் அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. மனுஷனா இருக்கியா அப்ப நீ படி, அவ்வளவுதான். மனுஷனா இருக்கிறவங்க எல்லாம் படிச்சுன்னா நம்ம லைஃப வந்து நல்லா எடுத்துன்னு போகலாம், நல்ல பாசிட்டிவ் அப்ரோச்சோட எடுத்துன்னு போகலாம். இந்த மாதிரி சூசைட் கேஸ் எல்லாம், யங் பாய்ஸ் யங் கேர்ள்ஸ் எல்லாம் சூசைட் என்ன ஒன்னும் தெரியாது, லைஃப்னா என்னன்னே தெரியாது, சூசைடா. எவ்வளவு அம்மா அப்பா எல்லாம் கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஹாஸ்டல்ல எல்லாம் அனுப்பி பணம் இங்க இருந்தாலும் பிரட்டி எல்லாம் பண்ணுவா. ஏதோ சின்ன விஷயம் அவன் பேசல இவன் பண்ணல மத்தியம் நினைச்சுட்டு அதெல்லாம் போய்விடும். அதனால யங்ஸ்டர்ஸ் யூ ஷுட் ஆல்வேஸ் லேர்ன் பகவத்கீதா. அதுவும் நல்ல ஒரு ஆச்சாரியாட்டையும் படிக்கணும், அது இருக்கவே இருக்கு. அதனால எல்லாருமே படிக்கணும். அது வந்து வயசானவா படிக்க வேண்டாம் அப்படி கிடையாது. அட்லீஸ்ட் இப்போது நமக்கு சான்ஸ் கிடைக்கிறதுன்னு இப்போ நம்ம படிக்கணும். அண்ட் குயிக்கா நம்ம வந்து டெவலப் பண்ணிக்கலாம். இட் டிபெண்ட்ஸ் ஆன் நம்ம எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறோம். சோ எல்லாரையும் வரவேற்கிறோம். ஒவ்வொரு பயணமும் ஒரு படியில் தொடங்குகிறது. ஒரு அடிமேல் அடி வைத்துதானே நம்ம முன்னாடி போக முடியும். அப்படி கீதையின் தியானத்தால் பயணத்தை ஆரம்பிக்கலாம். பகவத்கீதை என்பது நம் எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவிய நூல். இது மகாத்மா காந்தியால் ஆன்மீக அகராதியாக கருதப்பட்டது மற்றும் இது உலகம் முழுவதும் உள்ள பல தலைவர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் புத்தகமாகும். அவளுக்கு மாத்திரம் எல்லாருக்குமே. ஆனா உலகம் முழுவதும் ஒரு இதுல பார்த்தா, நெதர்லாண்ட்ஸ்ல எல்லாம் பசங்களுக்கு ஸ்கூல்ல இட் இஸ் கம்பல்சரி சப்ஜெக்ட், யூ ஹாவ் டு லேர்ன் பகவத்கீதா. அந்த மாதிரி நம்ம ஊர்ல எல்லாம் அதெல்லாம் பண்ண முடியறது இல்லை. ஆனா ஃபாரின் கண்ட்ரீஸ்ல they have done all that. சோ அந்த மாதிரி இருக்கு. நிறைய பேர் வந்து பகவத்கீதா வந்து ரொம்ப புரிஞ்சுண்டு they are giving that the value. சோ பகவத்கீதா இது மகாத்மா காந்தி என்ன சொல்றார், கீதையில் தியானம் செய்பவர்கள் ஒவ்வொரு நாளும் அதிலிருந்து புதிய மகிழ்ச்சியையும் புதிய அர்த்தங்களையும் பெறுவார்கள். ஏன்னா இவருக்கு வந்து அந்த ஹேபிட் தான் இருக்கு. டெய்லி இது பகவத்கீதா படிப்பார். ஆனா புரிஞ்சன் படிப்பார். புரிஞ்சன் படிக்கும் போது அவருக்கு ஒரு இது புரிய வரும். ஓஹோ இப்ப இன்னத்த டே நான் இப்படி வந்து எனக்கு ப்ராப்ளம் வந்தா இப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து புரிஞ்சு படிக்கும் போது அவருக்கு வந்து அந்த ஒரு இது ஞானம் வந்தது. அதே போல ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன், இவர் வந்து சயின்டிஸ்ட் தான். ஏதோ லெபார்டரியில ஏதோ ஒரு அவரோட இதுல பிசிக்ஸோ என்னோ சம்திங் ஹி இஸ் டு டூ. ஆனா என்ன சொல்றார், நான் பகவத்கீதை படித்த போது மற்றும் கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு படைத்தார் என்பதை பற்றி சிந்தித்து பார்த்த போது எல்லாமே மிக பிரமிப்பாக தெரிகிறது. ஏன்னா இவர் பண்ணினதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, சின்ன விஷயம்தான். இதே நான் வந்து இவ்வளவு பெருமை எனக்கு என்ன, அதுக்கு டாக்டரேட் என்ன, அந்த பட்டம் என்ன, இந்த பட்டம் நம்ம வாங்கிக்கிறோமே, பகவான் இவ்வளவு பெரிய ஒரு உலகத்தையே படைத்திருக்கார். யூனிவர்ஸ் நாட் ஓன்லி இந்த அர்த் மாத்திரம் இல்ல, இன்னும் நிறைய இருக்கு, நம்ம படிச்சுட்டே போலாம். எப்படி நம்ம அர்த் எப்படி மூவ் ஆகுது, அதுக்கெல்லாம் எங்க ஒரு இது கிடையாது, என்ன சப்போர்ட்டிங் ஏதாவது இருக்கா. அது பாட்டுக்கு ரொட்டேஷன் படிக்கிறோம், ஒரு ரெவல்யூஷன் படிக்கிறோம். சன்னு எரிஞ்சுட்டே இருக்கு. அதுக்கு ஒரு நம்ம வீட்டுல ஏதாவது நெருப்பு முட்டினா கூட இப்ப அணைஞ்சிடுமே திரும்பி விறகையாவது எடுத்து போட்டுட்டே இருக்கும். அது சன்னு எவ்வளவு காலமா ஒரு மாட்டு தகதகதகான்னு எரியறது. அப்போ இதெல்லாம் யாரு சிருஷ்டி பண்ணிருக்க, இதெல்லாம் பகவான் தான். சோ இது வந்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனும் இந்த மாதிரி நாட் ஓன்லி நம்ம இந்தியன்ஸ் தான் பெருமையா சொல்றாங்கன்னு கிடையாது. நம்ம இன்னும் கூகுள் பண்ணி பார்த்தா இன்னும் நிறைய பேரோட பேர் வரும் அதுல. இதுல வந்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனை நிறுத்திருக்கா. எஸ், அப்ப இது எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு அது ஒண்ணு கொடுத்துருக்கு. ஏன் இஸ்கான், இப்ப நம்ம இஸ்கான் புக் அந்த பகவத்கீதா புக் பார்த்தோம்னா என்னது, உண்மை உருவில் அப்படின்னு தமிழ்ல இருக்கும். இங்கிலீஷ்ல படிச்சு பார்த்தோம்னா ஆஸ் இட் இஸ், பகவத்கீதா ஆஸ் இட் இஸ் அப்படின்னா என்னது, எப்படி கிருஷ்ணர் சொன்னாரோ அதே தான் நாம படிக்க போறோம்.
கிருஷ்ணர் எந்த காலத்துல சொன்னாரோ, யாருக்கு சொன்னார்? பிரம்மாக்கு சொன்னார், அவர் நாரதருக்கு சொன்னார். அப்புறம் நிறைய குரு சிஷ்யா அந்த பரம்பரையில சொல்லி சொல்லி கடைசியில பிரபுபாதா வந்து அவர் தான், அவரோட புக்ல இருந்து நம்ம படிக்கிறோம். சோ நம்ம வந்து 32வது ஆச்சாரியர் தான் இந்த ஸ்ரீல பிரபுபாதர். அப்ப இந்த சங்கிலி தொடர் டிசிப்ளிக் சக்சஷன்ல தான் நம்ம படிச்சிருக்கோம். அதுல அப்ப என்ன ஆகும்னாக்கா ஒரு பிழையே வராது. நான் வந்து கன்காக்டட் ஸ்டோரி, நான் அதுல வந்து எனக்கு தெரிஞ்சா போல ஒரு மீனிங் போட்டிருக்கேன், அந்த மாதிரி வரவே வராது. என் குரு என்ன சொன்னாரோ அதை நான் படிச்சு நான் ஃபாலோ பண்றேன். இவர் குரு அனுப்புறேன், அவர் என்ன படிச்சிருக்காரோ அவரோட குருட்ட இருந்து இவருக்கு சிஷ்யாவுக்கு சொல்லுவார். அந்த மாதிரி நம்ம வந்து படிச்சுன்னு வரோம். இதை என்ன கொடுத்தோம்னா, ஏன் இஸ்கானின் பகவத்கீதை உள்ளது உள்ளபடி உடைந்த கேபிள் மூலம் சார்ஜ் செய்தால் தொலைபேசி சேதமடையும். இப்போ எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கான். இப்ப நம்மளோட கார்டு சரியில்லை அப்படின்னாக்கா மொபைல வந்து எவ்வளவுதான் சார்ஜ் பண்ணாலும் சார்ஜே ஏறாது. ஏன்னா அந்த கார்டுல டிஃபெக்ட் இருக்கு. கார்டுல வந்து ஏதோ கீறலோ ஏதோ உடைஞ்சிருக்கோ என்னமோ சம்திங் இருக்குன்னா அது சார்ஜிங் போகாது. சரியான தரவு பரிமாற்றத்திற்கு இதை பயன்படுத்த முடியாது. இது அனுப்புனாருக்கும் பெறுநருக்கும் இடையேயான தொடர்பு இல்லாததால் ஏற்படுகிறது. அதே போல் கிருஷ்ணரின் போதனைகள் ஒழுங்கு வரிசையின் உடைக்கப்படாத சங்கிலி வழியாக வர வேண்டும். இந்த மாதிரி வர்ணம் இருக்கணும். கீதை ஒரு பரந்த புத்தகம். கீதையை முறையாக ஆய்வு செய்ய 1 வருடம் ஆகும். ஆனா நம்ம எவ்வளவு நாள்ல படிக்க பாக்குறோம்? எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட்டுங்கிறப்பல எல்லாம் ஃபாஸ்டா நமக்கு வேணும். ஓகே, நோ ப்ராப்ளம். ஆனா அவ்வளவுதான் படிப்பும் வரும். ஃபாஸ்ட்ல படிக்கலாம். ஆனா ஒரு பேசிக் ஒரு A ஃபார் ஆப்பிள் தான் படிக்க முடியும். அதுக்கு மேல எல்லாம் A ஃபார் ஏரோப்ளேன் இருக்கா, ஓஹோ அப்படி வேற இருக்கா அப்படின்னு இப்ப திரும்பி அடுத்த மாசம் வந்து படிச்சாதான் தெரியும். அப்ப நம்ம என்ன படிக்கிறோம்னாக்கா ஒன்லி பேசிக் தான் இப்ப படிக்க போறோம். இன்னும் டீட்டெயிலா படிக்கணும்னா 1 வருடம் ஆகும், அதுக்கு மேலேயே ஆகும். அப்ப அவ்வளவு டைம் எடுக்கும். ஆனா 18 நாட்களில் நம்மால் என்ன படிக்க முடியும்? அதை செய்ய முடியாது. ஆனால் அதனால் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையிலான எண்ணங்களின் நோட்டத்தில் கவனம் செலுத்துவோம். குறிக்கோள் என்னது? நமக்கு கீதையின் ஆழமான ஆய்வுக்கு நம்மை தயார்படுத்த. அதுதான் நம்மளோட எய்ம். என்னது? நல்ல பகவத்கீதா நல்லா படிக்கணும். இப்ப என்னது 18 டேஸ்ல எவ்வளவு படிக்க முடியும்? அவ்வளவு படிக்கலாம். சரி, அடுத்த மாசம் வரலாம். ஏன்னா இவாதான் எல்லா மாசம் நடத்திட்டே இருக்கா. அடுத்த மாசம் படிக்கும்போது என்ன இன்னும் கொஞ்சம் நல்லா புரியும். போன மாசம் எனக்கு புரியலையே, ஓ இந்த இதா, ஓகே இப்ப புரிஞ்சுது அப்படின்னு. இன்னும் ஏதோ புரியலையா, திரும்பி 18 டேஸ் பண்ணலாம். சரி, இல்ல ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிட்டு இப்ப லெவல் 2 போலன்னா தாராளமா போகலாம். லெவல் 2, லெவல் 3, லெவல் 4 பண்ணிட்டே இருக்காங்க. அவங்க எல்லாரும் படிக்கிறாங்க, நிறைய பேர் படிக்கிறான், நிறைய பேர் சொல்லி கொடுக்கறதுக்கும் இருக்காங்க. அந்த மாதிரி. சோ இது வந்து நல்லா நம்ம டீட்டெயிலா படிச்சுட்டே போகலாம். ஏன்னா ஆன்மீகத்தை வந்துட்டோம்னா இந்த நாலேஜுக்கும் நம்ம பௌதிக நாலேஜுக்கும் கம்பேரிசனே இல்லை. இந்த நாலேஜ் தான் தி பெஸ்ட் நாலேஜ். அது பகவானே சொல்லுவார். இனிமே போக போக நம்ம அதை பார்க்கலாம். சோ குரு பரம்பரையில இப்படிதான் ஒரு ஆச்சாரியர் இருப்பார். அவரோட சீடர்கிட்ட சொல்லி அப்புறம் அவர் ஆச்சாரியராய் அவரோட சீடர்கிட்ட இருக்கு. இந்த சீடர்கள் பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமி. இவரோட சீடர் வந்து இவர் பக்தி பிரபுபாதர். நம்ம புக் எல்லாம் எழுதி நமக்கு ஆச்சாரியார் யாரு? இவர் தான் சிக்ஷா குரு. இதுக்கு என்ன சொல்லுவாங்க? சிக்ஷா. அவர் நமக்கு சிக்ஷா கொடுக்குறார். சிக்ஷானா என்னது? எஜுகேஷன், இஸ் நாலேஜ் கொடுக்குறாரு. அப்ப இவர் வந்து நம்மளோட சிக்ஷா குரு யாரு கேட்டாலும் என்ன சொல்லணும்? யாரு உங்க சிக்ஷா குருனா? பிரபுபதர், ஸ்ரீலா பிரபுபதர். அதுதான் சொல்லணும். ஓகே. சோ குரு பரம்பரை அவர் எழுதின புத்தகத்தை படிச்சுதான் நம்ம வந்து படிக்கணும். குரு பரம்பரை ஒழுக்கத்தின் தொடர்ச்சியின் உடைக்கப்படாத சங்கிலி வழியாக கிருஷ்ணரின் செய்தி வர வேண்டும். அது இந்த மாதிரி வந்து நம்ம கண் முன்னாடி பாக்குறவர் யாரு அப்படின்னாக்கா இவர் இருக்கார். நாமநிஷ்டதாஸ் பிரபுஜி இருக்கார், நம்ம சென்டர்ல இருக்கார். யாருக்காவது போய் ஏதாவது தெரியல அங்கேயே போயிட்டு அவர்கிட்டயே நேரடியே போய் கேட்கலாம்னா தாராளமா போகலாம். நம்ம இஸ்கான் மங்களூர்ல தான் இருக்கார் அவர். அதே ஆசிரமத்துல தான் இருக்கு. ஆசிரமம்னா பில்டிங் தான். ஆசிரமம் என்ன சொல்றேன்னாக்கா அங்க பிரம்மச்சாரிஸ் தான் இருக்காங்க. அவங்க அம்மா அப்பாவும் வராங்க. அவங்களும் வந்து அந்த பஜனை இந்த இதெல்லாம் ஆர்த்தி எல்லாம் பண்ணறதுக்கு எல்லாம் வருவாங்க. அதெல்லாம் பண்ணும்போது அங்க இருக்க இவரோட குரு யாரு? இவர் ஜெயபதாக்க சுவாமி. இவர் இருக்கார், இன்னமும் இருக்கார், உயிரோடு இருக்கார். இவர் வந்து மாயாப்பூர்ங்கிற நம்ம சென்டர் இருக்கு, அதான் மெயின் சென்டர் உத்தரப்பிரதேசத்துல இருக்கு. அங்க வந்து அவர் வாழ்ந்து இருக்கார். இவரோட குருஜி யாரு? ஸ்ரீல பிரபுபாதர். இப்ப இவர் இல்லை உயிரோட. ஆனாலும் நம்ம வந்து சிக்ஷா குரு இவரைய நினைக்கிறோம். ஏன்னா இவரோட புக்ல இருந்தா நம்ம படிக்கிறோம். டைரக்டா இவர்கிட்ட நம்ம கம்யூனிகேஷன் கிடையாது. இவர் வந்து தீட்சை கொடுப்பார். ஆனா நமக்கு சிக்ஷா குரு இவர் தான். தீட்சை கொடுக்கறது இவர். அப்படி இவர் வந்து சும்மா என்னது, நம்ம சென்டர்ல எல்லாம் கைட்லைன்ஸ். இவ எல்லாருமே குருஜி தான் நமக்கு கைடு பண்ற. இப்படி இருங்க, அப்படி பண்ணுங்க, பகவத்கீதா 18 டேஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் இந்த இது பண்ணலாம், ஒரு குவிஸ் வைக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் ஒரு பிரெயின், இதுதான் பிரெயின் சைல்ட் ஆஃப் பகவான். இவர் பிரபு நிஷ்டாதாஸ். இவரோட பிரெயின் சைல்டு தான். கொரோனா வந்தோன்னு இதெல்லாம் ஆரம்பிச்சுட்டார். அது நல்லா போயிட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷம் இருக்கு, திருப்தி. இவர் வந்து யாரு? அபேச்சரன் ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி. இவரோட சீடர் வந்து அவரது புனிதம் ஜெயபதாகா சுவாமி. அவருடைய சீடர் வந்து அவரது அருள் நாமநிஷ்டாதாஸ் பிரபுஜி.
சும்மா பேசிக் தான் நான் சொல்லுவேன். ஓகே, இனிமே வந்து பகவத்கீதைக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா நுழைஞ்சிட்டு நம்ம. இப்ப இதுல என்ன படிக்க போறோம்னா 5 டாபிக் தான் இருக்கு. 18 நாள்லயும் என்ன படிக்க போறோம்னா 5 டாபிக் தான். என்ன டாபிக்? ஈஸ்வரா. ஈஸ்வரா யாரு? கடவுள். கடவுள் யாரு? கிருஷ்ணா. அதை படிக்க போறோம். அப்புறம் ஜீவா. ஜீவானா யாரெல்லாம் உயிரோட இருக்காங்களோ அவங்க. மனுஷா மாத்திரம் இல்ல, பறவைகளா இருக்கட்டும், மிருகங்களா இருக்கட்டும், இது நம்ம மரங்களா இருக்கட்டும், எதுக்கெல்லாம் உயிர் இருக்கும். ஒரு எறும்புல இருந்து நம்ம பார்த்தோம்னா அவளும் உயிர் வாழிதான். பெரிய ஆனை திமிங்கலம் எல்லாம் சொன்னாலும் அதுவும் உயிர் வாழிதான். மனுஷாலும் உயிர் வாழி. மொத்தம் 84 lakh ஸ்பீஷிஸ் இருக்கும். 84 லட்சம் இந்த மாதிரி உயிரினங்கள் இருக்கு. மனுஷா ஒரு உயிரினம்னா அந்த பட்சிகள்ல அது ஒரு உயிரினம். அந்த மாதிரி எண்ணி பார்த்தோம்னா 84 லட்சம் இருக்கு. இவ எல்லாம் ஆல் கமாண்டர் ஜீவா. ஜீவா ஜீவாத்மா சொல்லுவோம். அப்புறம் போக போக ஜீவாத்மா, இவ பரமாத்மா. அந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வேர்டிங்ஸ் எல்லாம் வரும். ஆனா என்ன படிக்கிறோம்னா கிருஷ்ணரை பத்தி படிக்கிறோம், உயிர்வாழிகளை பத்தி படிக்கிறோம். அப்புறம் பிரகிருதி. பிரகிருத்தினா என்னது? இயற்கை. மேகங்கள், மலைகள், அப்புறம் என்ன, காற்று, ஆகாயம், இதெல்லாம் படிக்கிறோமே, அது பாக்குறோமே, அதுதான். இப்ப பிரகிருதியை பத்தியும் படிக்க போறோம். காலம். காலம்னா என்ன? காலம் எப்படி ஒரு காலம் மாற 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 எல்லாம் மாறிண்டே வருது இல்லையா? அது காலம் யாரு? பகவானோட இதுதான், அம்சம் தான். அதை பத்தியும் நான் கொஞ்சம் படிக்க போறோம். கர்மா, நம்ம செயல்கள் என்னெல்லாம் நம்ம செயல் பண்றோம், நல்ல செயலா தீய செயலா, அதனால என்ன நமக்கு இது பலன் வரும், அது எல்லாமே நம்ம படிக்க போறோம். ஆனா ஒரு சாப்டர்ல தான் வரும், எல்லாம் இன்னைக்கு படிக்க மாட்டோம். ஆனா மொத்தம் என்னது, இந்த 5 டாபிக்ல தான் எல்லாம் இருக்கு. ஆனா அதுல உள்ள போய் போய் கொஞ்சமா டிசெக்ட் பண்ணி பண்ணி உள்ள போகிறோம். எஸ். இப்ப வந்து இது என்ன கொடுத்துருக்கேன்னா, ஒரு ஒரு அனாலஜி மாதிரி, ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி கொடுத்துருக்கா. ஒரு பசுமாடு இருந்ததுன்னா அதுட்டு பசுமாடுல இருந்து கறந்தா என்ன வரும்? பால் வரும். அப்ப இந்த எல்லா உபனிஷதும் ஒரு பசுமாடு போல இருக்கான். எல்லாம் ஒரு பசுமாடு மாதிரி ஒரு ஃபார்ம் பண்ணினா அந்த உபனிஷத்துல இருந்து கறக்கிற யாரு கறக்கிறது? யாரு? பசுவின் பால் கறக்கும் நந்தாவின் மகன் கிருஷ்ணர். அவர் தான் இதை கொடுத்திருக்காரு, தொகுத்து கொடுத்திருக்காரு. என்னது? இத பகவத்கீதாவை எப்படி தொகுத்து இருக்காரு? எல்லா உபனிஷத்துல உள்ளதெல்லாம் ஒரு சாரங்களை அடுத்து எடுத்து பகவத்கீதாவை போட்டு நமக்கு கொடுத்திருக்காரு. அர்ஜுனன் யாரு? கன்று. கீதையின் அழகிய அமிர்தம் பால். கீதைங்கிறது என்னது? பால். அர்ஜுனன் யாரு? கன்று. முதல்ல குடிக்கிற அந்த பால் குடிக்கிறது யாரு? அர்ஜுனன். மீன்ஸ் என்னது? பகவத்கீதாவோட ஞானம் அவர் தான் ஃபர்ஸ்ட் அவருக்கு சொல்றார். இன்னும் இருக்கு, வேறையும் நம்ம 4th சாப்டர்ல வரும்போது தெரியும் இன்னும். பட் இப்போதைக்கு நம்ம அதை படிச்சுனா போறோம். அப்புறம் யாரு? நம்ம யாரு? மற்றும் நல்ல தத்துவ அறிவின் அதிர்ஷ்ட பக்தர்கள். நம்ம தான் ரொம்ப அதிர்ஷ்டமா எல்லாரும் 18 days கோர்ஸ்க்கு வந்திருக்கோம். இது ஒரு ரொம்ப தீவிரமா அது வந்து நம்ம கண்டிப்பா படிச்சே ஆனு சொல்லிட்டு 18 நாளும் யார் நல்லா தினமும் வந்து அட்டென்ட் பண்ணி எஸ் படிக்கணும், இந்த குவிஸ் எழுதணும், நிறைய மார்க் வாங்கணும், அந்த மாதிரி ஒரு ஃபன் ஆக்டிவிட்டியா நம்ம எடுத்து பண்ணணும். தலைய பிச்சுனெல்லாம் ஒண்ணுமே இல்லை, ரொம்ப ஈஸியா இருக்கும். சோ அதிர்ஷ்ட பக்தர்கள் நாம தான். ஏன்னா நாம் தான் அந்த வந்து பாலை குடிப்பவர்கள் மற்றும் ரசிப்பவர்கள். கஷ்டமெல்லாம் இருக்கவே இருக்காது. இதெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி நம்ம இந்த பகவத்கீதா படிக்கணும். ஹரே கிருஷ்ணா. இது ஒரு குடும்ப மரம். இது நம்ம கௌரவாஸ் பாண்டவாஸோட வந்து இப்போ ஃபேமிலி ட்ரீ சொல்றோம் இல்லையா, அது வந்து பார்க்கலாம். மகாபாரதம். வியாசதேவருக்கர், அவருக்கு 3 புத்திரர்கள், திருதராஷ்டிரர், பாண்டு, விதுரர். மெயினா திருதராஷ்டிரம் பாண்டோட புத்திரர்கள் பத்தி தான் நம்ம நிறைய பேசுறோம். விதுரரோட ஃபேமிலி பத்தி நம்ம அதிகமா டிஸ்கஸ் பண்றது கிடையாது. திருதராஷ்டிரின் மகன்களோட பேரு அவ எல்லாருமே கௌரவர்கள்னு சொல்றோம். பாண்டுவோட புத்திரர்கள் பேரு பாண்டவர்கள். இவ 2 பிரதர்ஸ். இந்த 2 பிரதர்ஸோடும் குழந்தைகள் தான் இவாள். எஸ், அவ்வளவு படிச்சு நான் போட்டேன். அப்புறம் இறைவன் நம்மிடம் பேசுவாரா? இவ்வளவு எல்லாம் நம்ம பகவான் அதுத்தா இதுத்தா எல்லாம் கேட்டோம்னா பகவான் பேசுவாரா? பேசுவார். எப்படி பேசுவார்? பகவத்கீதா புக்கு கொடுத்துட்டார். இதுல நான் எல்லாம் சொல்லியிருக்கேன், உனக்கு என்னெல்லாம் கேள்வி இருக்கோ நீ கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நான் பதிலே அதில் போட்டு கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற. ஆனா நம்ம தான் தேடணும். நம்ம கேள்வி கேட்டதோட பதில் எந்த சாப்டர்ல எந்த வேர்ஸ்ல இருக்கு நம்ம தேடணும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கிளாஸ் எல்லாம் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா ஒரு ஸ்லோகமா நம்ம அனலைஸ் பண்ணும்போது என்ன தெரிஞ்சுக்கணும். ஆனா 18 days இதுல நம்ம வந்து ஆல் த 700 ஸ்லோகாஸ் படிக்க முடியாது, டைம் இல்ல மெயினா. சோ நம்ம வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு இந்த 18 days பண்ணலாம். அப்புறம் இன்னும் லெவல் 2 லெவல் 3 போக போக எல்லாமே நம்ம வந்து டீட்டெயிலா டிசைட் பண்ணி படிக்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஓகே, மொத்தம் வந்து எவ்வளவு இருக்கு சொன்னேன்? 700 ஸ்லோகம், 700 ஸ்லோகங்கள் இருக்கு. அதுல பகவான் கிருஷ்ணர் எவ்வளவு சொன்னார்? 574. ஆல்மோஸ்ட் 82%, 82% அவர் பேசியிருக்கார் பகவத்கீதையில. அர்ஜுனன் வந்து நிறைய கேள்வி கேட்பார். 84 அவர் கேட்டிருக்கார். 84 வருஷம் அவரும் இருக்கும். சஞ்சய் உவாச்சான்னு வரும், அதெல்லாம் 12% தான். சஞ்சய் இது என்னன்னாக்கா திருதராஷ்டிரனுக்கு கண்ணு தெரியாது. அப்ப இந்த போர்க்களத்துல என்ன நடக்கிறதுன்னு சஞ்சயன் கேட்கறது. சஞ்சயன் வந்து அவர் மனக்கற்பனை கண்ணால பார்த்து அவர் சொல்றார். அவருக்கு அந்த ஒரு இது இருந்தது, ஒரு என்னது அனுகிரகம் இருந்தது. அவர் அப்படியே உட்கார்ந்து இவருக்கு எல்லாம் ராஜாக்கு சொல்லி கொடுத்திருந்தார். அவர் 41 ஸ்லோகம் சொன்னார். அது 5.9. திருத்தராஷ்டிரன் ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்டார்.
சாப்டர் 1 verse 1 அது ஒண்ணு கேட்டார், அதோட முடிஞ்சது. அவர் அப்புறம் கேட்டுன்னு தான் இருக்கார். இவெல்லாம் சொல்ல சொல்ல இப்ப சஞ்சயன் சொல்ல சொல்ல இவர் கேட்டுன்னு தான் இருக்கார். ஒன்லி 0.1% அவர் பேசியிருக்கார். பாக்கி எல்லாம் 700 ஸ்லோகம்ல இப்படி வந்து பிரிச்சு கொடுத்து. எஸ், பகவத்கீதையின் மனநிலை. அர்ஜுனனின் கலக்கமும் மாயையும் தோற்றமும் கிருஷ்ணரின் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கிருஷ்ணர் என்ன பண்ணினாலும் எல்லாமே அவர் வந்து ஒரு காரணத்துக்காக தான் அவர் தான் பண்றார். எல்லாமே ஒரு சீன் கிரியேட் பண்றார். நம்ம லைஃப்லயும் பார்த்தானா ஒண்ணுமே இருக்காது, ஏதோ நல்லது வருதுன்னு இதெல்லாம் யாரு அவர் தான் பண்றாருன்னு நினைச்சுக்கணும். நான் என்னால நல்லது வந்து நினைக்கவே வேண்டாம். எல்லாம் அவர் பண்ற ஒரு டிராமா தான், எல்லாமே அவர் போடுற இதுதான். அதே போல இது எல்லாமே வந்து அர்ஜுனன் கலக்கம் கிரியேட் பண்றதும் அவர் தான். மாயின் தோற்றமும் கிருஷ்ணரின் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அர்ஜுனருக்கு குழப்பமும் கலக்கமும் ஏற்படாவிட்டால் அவரை மீட்பதற்காக கிருஷ்ணர் பகவத்கீதையை பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு பகவத்கீதை போதனை பண்ணணும். அப்ப அதுக்கு என்ன கிரியேட் பண்ணார்? ஒரு கன்ஃபியூஷன் கிரியேட் பண்ணி விட்டுட்டார். ஏன்னா அர்ஜுனன் நம்மள மாதிரி நார்மல் பர்சன் தான். ஹி கெட்ஸ் கன்ஃபியூஸ் வெரி ஃபாஸ்ட். நிறைய கொஸ்டின் இருக்கும், நிறைய கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். அப்ப சரி உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சொல்லி கொடுக்குற போல நமக்கு ஒரு புக்கு கிடைச்சு கொடுத்து, பகவத்கீதாங்கிற ஒரு ஞானம், நமக்கு ஒரு நாலேஜ் கிடைச்சு போயிடுது. அப்புறம் பகவத்கீதை முதலில் கேட்பவர் அர்ஜுனன் என்றாலும் அது அனைவரின் நலனுக்காகவே, நமக்கு எல்லாருக்குமே நலனுக்காக தான் அது வந்து கொடுத்துருக்கு. அப்ப நம்ம தான் வந்து கேர்ஃபுல்லா, சும்மா நான் ஸ்லோகம் படிச்சேன்னு இருக்கக்கூடாது, அதுக்குள்ள என்ன உள்ள அர்த்தம் இருக்கு, அது எனக்கு என்ன பொருந்தும், நான் அதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். அர்ஜுனனின் தீர்க்கமற்ற தன்மை. He was confused. ஒரு தீர்க்கம் அவன் இப்படிதான் பண்ண போறேன்னு அவனுக்கு வந்து சொல்ல முடிய மாட்டேங்குது. அவன் பெரிய இதுதான் இல்லை. இப்ப அர்ஜுனனோட இதெல்லாம் பார்த்தா, ஹிஸ்டரி எல்லாம் பார்த்தா போக்கஸ்டு மேன் வந்து எல்லாமே வந்து அவர் கீழே பிம்பத்தை பார்த்து மேல வந்து அவரோட இலக்கு, ஒரு ஃபிஷ் இப்படி போயிட்டு இருக்குமா மீன், அதை அவர் வந்து அடிச்சிருக்காரு. அந்த மாதிரி சின்ன பையனா இருக்கும்போது அந்த கேட்கிறார் அவர் குருஜி, அந்த மரத்துல ஒரு பட்சி தெரியறதா, அது ஒரு கண்ணு தெரியறதா, எல்லாரும் என்ன சொல்றாங்க, அங்க அது தெரியறது இது தெரியாது சொல்லும்போது அர்ஜுனன் மாத்திரம் தான் என்ன சொன்னார், எனக்கு அந்த கண்ணோட அந்த பறவையோட கண்ணு மாத்திரம் தான் தெரியாது, வேற ஒண்ணுமே எனக்கு கண்ணுல புலப்படலைன்னு. அவ்வளவு போக்கஸ்ட் மேன். பட் அந்த மாதிரி ஆளே கன்ஃபியூஷன்ல போயிடுற. அப்போ நம்மளாம் எவ்வளவு, நமக்குலாம் இதே கிடையாது, போக்கஸே கிடையாது. நினைச்சா எங்கேயோ கண்ணு வேற எங்கேயோ பார்க்க போயிடும், எல்லாம் அலமோதிண்டே இருக்கும், மூக்கு ஏதோ நுகர்றதுக்கு போயிடும், சாப்பாடு வயிறு பசிக்கும், சாப்பிட போயிடுவோம், எல்லாம் இருக்கு நமக்கு. புலனை கட்டுப்படுத்த நம்மளால முடியாத காரியம். ஆனா அர்ஜுனன் அப்படி இல்லை, ரொம்ப வெரி ஸ்ட்ராங் பர்சனாலிட்டி. ஆனா அவரே எப்படி எடுத்த தீர்க்கமற்ற தன்மையில அந்த மாதிரி போயிட்டார். கிருஷ்ணர் இருபடைகளுக்கும் நடுவில் தேரை ஓட்டினார். குருக்ஷேத்திர போரில் போராட அர்ஜுனன் சிரமப்பட்டார். அவர் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சரணடைந்தார். இதன் விளைவாக இந்த பகவத்கீதை பேசப்பட்டது. கீதை மகாத்மியம். இது வந்து ஒரு இது படிக்கிறதுக்கு முன்னாடி, எதுவுமே ஒரு ஸ்லோகம் படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மகாத்மியம், அதை பத்தி ஒரு பெருமையா கொஞ்சம் நான் ஒரு 7-8 ஸ்லோகம் இருக்கும், அதை படிச்சுட்டு தான் நம்ம வந்து பகவத்கீதை ஆரம்பிக்கணும். இன்னைக்கு நான் அதெல்லாம் ஒன்றும் சொல்ல போறது, ஒன்லி ஒரு ஸ்லோகா இருக்கு, அது மாத்திரம் நம்ம பார்க்கலாம். அது இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம், அது மாத்திரம் பார்க்கலாம். பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன் வாழ்வின் எல்லாவித துயரங்களிலிருந்தும் ஏக்கத்திலிருந்தும் விடுபட முடியும். அப்படின்னா எனக்கு ஒரு கஷ்டம் வந்திருக்குன்னா அதை படிச்சா கஷ்டம் போயிடுமா? கஷ்டம் போகாது, நம்மளோட கண்ணோட்டம் போய்விடும். இப்போ ஒருத்தருக்கு வலி இருக்குன்னா இட் இஸ் ஒன்லி கம்பேரிட்டிவ். அந்த வலி இருக்கும்போது நம்ம டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டோம்னா அந்த வலி தெரியாது. அதே போல ஒரு வருத்தம் இருக்குன்னா அது பக்கத்துல வேற அந்த இருப்போடுகள் எல்லாம் சொல்லுவாங்க. ஒரு வருத்தம் இருக்குன்னா அதுல வெளியில வேணா வேற அதை விட பெரிய சோகம் வந்தா இந்த சின்ன சோகம் எல்லாம் போயிடும். அதுதான் எல்லாரோட லைஃப்லயும் நடக்கிறது. சோ நமக்கு எல்லாருக்கும் நல்லதும் நடக்கிறது, கெட்டதும் நடக்கிறது. ஆனா இந்த சோகத்துல இருந்து வெளியில வரணும், ஏக்கத்துல இருந்து வெளியில வரணும், துயரத்துல இருந்து வெளியில வரணும்னா பகவத்கீதை படிக்கும்போது நம்மளோட கண்ணோட்டம், the way we look at things, அது சேஞ்சா போயிடும். அது பெர்ஸ்பெக்டிவ், நம்ம என்ன பெர்ஸ்பெக்டிவ்ல பாக்குறோமோ அது சேஞ்ச் ஆயிடுது. நமக்கு இதெல்லாம் இவ்வளவுதானா, அப்போ இதுக்கு போயிட்டா நான் இவ்வளவு அங்க இது ரொம்ப வருத்தப்பட்டிருந்தேன், அந்த மாதிரி தோண ஆரம்பிச்சு. சோ தட் இஸ் வாட், அதுதான் நமக்கு வந்து படிக்கணும். சோ இவ்வாழ்வின் பயம் முழுவதிலிருந்தும் விடுபட்டு அவன் மறுவாழ்வில் ஆன்மீக வாழ்வை அடைகிறான். பகவத்கீதையை முழு ஆர்வத்துடன் அக்கறையுடனும் ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவனது பூர்வ ஜென்ம பாவங்கள் செயல்படாமல் போகும். நிறைய இருக்கு, அதெல்லாம் இன்னும் நிறைய டீட்டெயிலா இன்னும் நிறைய படிக்கலாம், ஸ்லோகங்கள்லாம் வரும். இப்ப நம்ம இருக்கிறதே என்னன்னாக்கா, நம்ம பாவ புண்ணியம் கணக்கு பேலன்ஸ் ஷீட்லாம் ஒரு மாதிரி பண்ணி, இந்தா ஒரு நிறைய அசட்ஸ் இருக்கு, இந்த நல்ல குடும்பத்துல பொறுக்க வச்சு விடுறேன் அப்படின்னு. இன்னும் இருக்கு நிறைய பாவத்தோட மூட்டையெல்லாம் நான் அழிக்கல அவர், அதெல்லாம் அழிச்சு பார்த்தீங்கன்னா அடுத்த ஜென்மத்தை என்ன மாதிரி ஆகும் தெரியாது. ஆனா இந்த ஜென்மத்துல ஒரு ஹியூமன் பீங்கா பிறந்துட்டோமே, ஏதோ ஒரு பை லக்கு பை சான்ஸ்ல வந்துட்டோம். ஏன்னா பழைய மூட்டையெல்லாம் பார்த்தா நிறைய இருக்கும், கிலோ கணக்குல டன் கணக்குல இருக்கும். ஏன்னா எவ்வளவு ஜென்மம் எடுத்திருக்கோம் தெரியாது. அப்ப அதெல்லாம் நமக்கு வந்து அதுல இருந்து விடுபடணும்னா என்னது,
பகவத்கீதா மாதிரி படிக்கிறதும் ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் பண்றா போல பகவான தியானம் பண்ண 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 என்ன ஆயிடுனாக்கா இப்ப பண்ற நம்ம ஏதோ தெரியாம பண்ற தப்புகளும் நம்ம நிறைய இதுக்கு முன்னாடி ஜென்மத்துல நிறைய என்னெல்லாமோ தப்பு பண்ணதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சு போகணும். அதனாலதான் அதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். அதனாலதான் எல்லாரும் வந்திருப்போம் 18 days கோர்ஸ்ல. சோ இதெல்லாம் பேசிக் எல்லாருக்குமே தெரியும். ஆனா திரும்பி அதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னாக்கா இதுதான் இதை கொடுத்துருக்கு பகவத்கீதால அதுதான் கொடுத்துருக்கு. சோ கீதா மகாத்மியத்துல ஒரே ஒரு ஸ்லோகம் மாத்திரம் கொடுத்துருக்கு, விச் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். நாங்க படிக்கிறோம். சர்வோபனிஷதோ காவோ துக்தா கோபால நந்தனஹ பாத்தோ வத்ஸ சுதிர் போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். எல்லா உபனிஷத்துகளும் சாரான கீதோபனிஷத் என்று அழைக்கப்படும் பகவத்கீதை பசுவை போன்றது. இது முன்னாடி பார்த்தோமே அதேதான். இடையர்குல சிறுவனாக புகழ் பெற்று விளங்கும் பகவான் கிருஷ்ணரால் கறக்கப்படுகிறது. துக்தா யாரு? துக்தனா பால் கறக்கப்பட்டவர் யாரு? கோபாலநந்தனா. பார்த்தாங்கிறது யாரு? அர்ஜுனன். அவர் வத்சன காஃப், கண்ணுக்குட்டி. சுதீர் போக்தா அமிர்தம், போக்தா துக்தம், துக்தம்னா பால். அவர் பால் குடிக்கிறாங்க. இது காஃப். கீதா அமிர்தம், கீதா அவ்வளவு அமிர்தமா இருக்கு அப்படின்னு. அர்ஜுனன் என்று போன்ற கிருஷ்ணரால் கறக்கப்படுகிறது. அர்ஜுனன் கன்று போன்றவன் அறிவு சான்றவரும் தூய பக்தர்களும் பகவத்கீதை எனும் அமிர்த பாலை குடிக்க வேண்டியவர்கள். அப்ப நம்ம தான் தூய பக்தர்கள். நம்ம தான் பகவத்கீதை படிக்க வந்திருக்கோம். அப்ப நம்ம எல்லாம் ரொம்ப வெரி லக்கி. நம்ம அந்த தூய பாலை குடிக்க அனுபவிக்கிறதுக்கு நம்ம வந்திருக்கோம். அர்ஜுன விஷாத யுகம். இது ஒரு டைட்டில் என்னது? ஃபர்ஸ்ட் சாப்டர் டைட்டில் என்னது? அர்ஜுன விஷாத யுகம். விஷாதனா என்னது? ரொம்ப வருத்தத்துல இருக்காரு அவர். முதல்ல நல்ல வீராப்பாவோ சண்டை போடுறதுக்கு கூப்பிடுறாரா, சரி சண்டை போட்டுடலாம் என்னப்போ அப்படி. ஏன்னா இவர் தான் பெரிய வில்லாளியாச்சு. ஒரு ரொம்ப எழுதா போதும் எல்லாம் டகடகான்னு முடிஞ்சுடுவா. ஆனா அங்க போய் நின்னப்புறம் தான் அவர் வேணும்னே இவர் இது ரதத்தை எங்க போய் நிறுத்துறாரு? தாத்தா இருக்கிற இடமும் குருமார்கள் இருக்கிற இடமும் கசின்ஸ் எல்லாம் இருக்கிற இடமும் அங்கேயே போயிட்டு நிறுத்துறாரு. ஏன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா மனசு கலங்கட்டும் இருக்கு, நல்லா புரிஞ்சு வரணும் அப்படின்ட்டு. சோ அது ஆடி போயிடுறார். அதுதான் நம்ம இப்ப படிக்க போறோம். எழுஜுனி கவலை ஆயிடும். இப்ப ஒரு 10 minutes வில் பினிஷ். திருதராஷ்டிரா. இப்ப திருதராஷ்டிரோட ஒரு கேரக்டர் இருக்கு. அது கேரக்டர்னா என்னது? ஒரு ராஜா, ஒரு கண்ணும் தெரியலை. அண்ட் அவர் என்ன சொல்றார்? ஃபர்ஸ்ட் சாப்டர் ஃபர்ஸ்ட் வேர்ஸ் அவர் தான் சொல்லியிருக்கார். என்ன சொல்றார்? திருதராஷ்டிர உவாச்ச. உவாச்ச உவாச்ச சான்ஸ்கிரிட்ல அப்படி சொல்லித்துனா என்ன அர்த்தம்? சொன்னார், கூறினார் அப்படின்னு பொருள். அப்ப திருதராஷ்டிர உவாச்சன் என்னது? திருதராஷ்டிரன் சொன்னார். என்ன சொன்னார்? தர்ம கஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுயுத்சவஹ மாமகாஹ பாண்டவாச்சைவ கிம் அகுர்வத சஞ்சய. அப்படின்னு என்னது? தர்ம கஷேத்திரங்கிற குருக்ஷேத்திரத்துல நீங்க குரு எல்லாம் படிக்க கூடாது. ஓகே, குருன்னு படிக்கணும். ஏன்னா இப்ப நான் அதை கரெக்ஷன் பண்ணிடுறேன். ஏன்னா நம்ம தமிழ்ல கு கு எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். குருனாக்கா அது வேற. குருங்கிறது யாரு நமக்கு சொல்லி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு குரு சொல்லணும் இல்லையா? ஒரு இருட்டை என்னது அஜ்ஞானத்தை அகற்றுபவர் குரு. பட் இது இப்ப நம்ம அதை பத்தி பேசுறது குருக்ஷேத்ரா. அந்த இடத்தோட பேரு குருக்ஷேத்ரா. அது பெரிய நல்ல தர்மமான உள்ள நல்ல இடம் அது கஷேத்ரா. சமவேதனா எல்லாரும் கூடி இருக்காங்க. வியுத்சபா எல்லாரும் கூடி இருக்காங்களே அங்க. மாமகாக என்னுடைய பிள்ளைகள். பாண்டவாஸ் பாண்டவர்கள் என்னோட தம்பி பாண்டுவோட புத்திரர்கள். பாண்டவாஸ் ச ஏவ. சைவன என்னது? ச ஏவ அப்படின்னா அண்ட் ஆல்சோ. நம்ம இது இருக்கு மற்றும் மேலும் தமிழ்ல இருக்கு, இங்கிலீஷ்ல இருக்கு அண்ட் ஆல்சோ அப்படிலாம் போடுறோமே அதேதான் இதுல. சான்ஸ்கிரிட் இஸ் ஆல்சோ சேம். ஒளி என்ன வேர்டு தெரியணும் அவ்வளவுதான். அப்ப அவ சேர்த்து ஒரு சைவ அப்படி போட்டு விடுறான். கிம் அக்குர்வத. கிம்னா என்ன? கிம் என்ன பண்றாங்க சஞ்சயா? அவன் என்ன பண்றாங்க? என் பசங்களும் பாண்டவோட புத்திரர்களும் அந்த எல்லாம் சேர்ந்திருக்காங்களே சமவேதா. அந்த இடத்துல தர்மக்ஷேத்திரத்துல என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறார் இந்த சஞ்சயன்ட்டு. அதுதான் ஆரம்பமே. அதான் அவங்க என்ன பண்றாங்க யுத்த களத்துல அவங்க என்ன பண்றாங்க. அப்ப அவர் என்ன பண்றாரு? இந்த அவரோட அந்த கொஸ்டின்லயே நமக்கு என்ன தெரியறதுன்னா தர்மக்ஷேத்திரங்கிறது எல்லாரும் கூடி இருக்காங்க. அதுல பாண்டவர்கள் இருக்கா, பாண்டவர்களுக்கு ஹெல்ப் பண்ற ராஜாமார்கள் இருக்கா, கௌரவர்கள் இருக்கா, கௌரவர்களுக்கு ஹெல்ப் பண்ற அவங்க தாத்தாவே. பாண்டூசோடும் தாத்தா தானே, இவங்களுக்கு தாத்தானே அவருக்கு தாத்தா தானே. ஆனா அவளும் இருக்கா, டீச்சர்ஸ் குருமார்கள்லாம் இருக்கா. அப்புறம் என்னது அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஒரு ராஜாமார்கள் எல்லாம் இருக்கா. சோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல என் பசங்க என்ன பண்றாங்க, என் தம்பி பசங்க என்ன பண்ற, அப்படி பிரிச்சு பிரிச்சு பாக்குறாங்க. அப்ப இது கொஞ்சம் ஒரு பிக்டோரியல் இது போட்டு காட்டி கொடுத்துருக்கான். எப்படி எல்லாரும் சேர்ந்து இருக்கும்போது எல்லாரும் என்ன பண்றான்னு கேட்டா போகணும். ஆனா தன்னோட பசங்க நல்லா இருக்காங்களா தெரிஞ்சுக்க வேண்டி அவங்க அப்போ என்னுடைய பசங்கன்னா எப்படி அது
இந்த மாதிரி ரசகுல்லா மாதிரி, இல்ல வெண்ணெய் வச்சுக்கலாமே. வெண்ணெய் வந்து நல்லா கடைஞ்சு போச்சுன்னா அதுக்கு அந்த தண்ணிக்கெல்லாம் ஒரு வேல்யூவே இருக்காது. சோ அதெல்லாம் வந்து போட்டோம். ஆனா என்னுடைய பசங்க அப்படின்னா என்னது, நல்ல ஒரு அதுல இருந்து என்ன சத்து, ஒரு வெண்ணெய் வந்துன்னா வெண்ணெய் மாதிரி அவ்வளவு பாதுகாத்து வைக்கிறார். கண்ணு மாத்திரம் குருடு இல்ல, அவர் எல்லாமே ஒரு மயக்கத்துல இருக்கார். பிள்ளைகள் தான் என்ன காப்பாத்துவா, பிள்ளைன்னு பிள்ளை பாசத்துல இருக்கார். நமக்கு அதுல இருந்தும் எல்லாம் படிக்கணும். இந்த மாதிரி இந்த பகவத்கீதை படிக்கிறதுக்குள்ள எல்லாம் வந்துடும் நமக்கு. எல்லா ஃபேக்ட் வழியில வந்துடும். யார் எவ்வளவு ஹெல்ப் பண்ண போறாங்க ஃபியூச்சர்ல தெரிஞ்சு போயிடும். ஏன்னா பகவான் தான் ஹெல்ப் பண்ற, பகவான் தான் இதெல்லாம் சொல்லி கொடுக்க போற. ஓகே, அடுத்தது 1.3. இது பாருங்க 1.2 எல்லாம் இப்ப சொல்ல மாட்டேன். ஏன்னா எல்லாம் கவர் பண்ணிட்டு நேரம் கிடையாது. இது ஒன்லி கொஞ்சம் கொஞ்சமா தான் படிக்க போறோம். பஷ்யைதாம் பாண்டு புத்திராணாம் ஆச்சாரிய மகதீம் சமம் வியூடாம் திருப்பத புத்திரேண தவ சிஷ்யேன தீமதா. ஏன் என் ஆசிரியரே, அவர் வந்து துரோணாச்சாரியர்கிட்ட கத்தி கண்ணெல்லாம் உருட்டி நல்லா ஒரு அந்த மாதிரி எல்லாம் பேசுறதே ஃபர்ஸ்ட் தப்பு. பெரியவங்களுக்கு மரியாதையோட பேசணும். அந்த மாதிரி ஒரு பெரியவங்க எல்லாம் தப்பு பண்ணாம இருக்க மாட்டாங்க, தப்பு பண்ணிருப்பாங்க. ஆனா இப்ப இந்த மாதிரி எல்லாம் சத்தம் போட்டு பேசுறது இதெல்லாம் கூடாது. அப்ப நம்ம என்ன படிக்கணும், இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு என்ன சொல்றாரு. இதுல என்ன சொல்றாருனாக்கா, என்ன ஆசிரியரே, இதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை பாருங்கள். உங்கள் புத்திசாலித்தனமான சீடரான துருபதாவின் மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. துருபதன் யாரு, இது திருப்பத புத்திரேனா. திருப்பதன் வந்து இவர் வந்து சின்னதா இருக்கும்போது துரோணாச்சாரியரும் திருப்பதனும் சின்ன பால்ய சிநேகிதர்கள். அவ வந்து சின்ன வயசுல கூட படிச்சவங்க. திருப்பதன் வந்து மகாராஜா, ஒரு ராஜாவோட பிள்ளை. அப்போ நேச்சுரலி இல்லையா, அவர் வந்து ஃபியூச்சர்ல என்ன ஆகும், ராஜா தான் ஆக போறான். இவர் வந்து ஒரு பிராமணர். இவர் என்ன ஆகும், எங்கேயோ போயிட்டு யாருக்கும் வில் என்னது வில் எப்படி அம்பு எப்படி இது அம்பை எப்படி எய்யணும், இதுதான் அவருக்கு அந்த நாலேஜ் தான் இருக்கும். அதைதான் சொல்லி கொடுக்க போறாரு. எப்படி இருந்தாலும் அப்ப இவர் வந்து பேசிக்கிறார் சின்ன வயசுல, நீ நாளைக்கு ராஜா ஆயிட்டேன்னா எனக்கு வந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணுவ இல்லையா, யூ வில் பி மை பெஸ்ட் ஃப்ரெண்ட். அப்படி எஸ் எஸ் எஸ், நம்ம எல்லாம் இப்ப பேசிக்கிறோமே, எனக்கு அந்த ஃப்ரெண்டு ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு ஸ்கூல் டேஸ்ல சொன்ன ஃப்ரெண்ட் எல்லாம் இப்ப காணாமே போயாச்சு. நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் காலேஜ்ல we are all thick friends அப்படின்லாம் சொல்லுவான். அவங்க எங்க போனாங்கன்னே தெரியாது. அப்ப அந்த மாதிரிதான் நம்ம லைஃபே போயிட்டு இருக்கு. இவரோட லைஃப்ல அந்த மாதிரி ஆயிடுச்சு. பெரியவன் ஆனப்புறம் என்ன ஆயிடுத்து, ஆனா இவர் போறார். நீ வந்து ராஜா ஆயிட்ட, இப்போ எனக்கு வந்து ஹெல்ப் பண்றேன்னு சொன்னீன்னு. ஆனா அவர் என்ன பண்றார், துருபதன் கண்டுக்கவே இல்லையா. நீ யாரு எனக்கு தெரியாது, கெட் லாஸ்ட். அந்த மாதிரி பண்ணினோட என்னாச்சு, இவருக்கு ரொம்ப கோவம். சின்ன வயசுல அவ்வளவு எல்லாம் ப்ராமிஸ் பண்ண, நீ வந்து பெரியவன் ஆயிட்டு இந்த மாதிரி ஆயிட்டே இருந்தோம்னா மறக்கவே முடியாது. நான் வந்து சம்திங் அவர் வந்து பிடிக்காம எனிமி மாதிரி ஆயிட்டேன். ஆனா அந்த துருப்பதனோட புத்திரன் வந்து படிக்கிறதுக்கு வரார். இனிமையோட குழந்தை வந்தாலும் என்ன பண்ற இவர், பாரபட்சம் காட்டாம, அவளும் நான் என்னோட ஸ்டூடெண்ட் தான், யாரு வந்தாலும் சொல்லி கொடுக்கணும், அந்த ஒரு கல்ச்சர் இவருக்கு இருந்தது. நல்ல ஒரு டீச்சர். அப்ப அவர் வந்து அவருக்கும் சொல்லி கொடுத்தார். அப்ப இதெல்லாம் அவருக்கு கோவம். நீங்க சொல்லி கொடுத்த அந்த யாரு பாண்டவாசம் பாருங்க, நீங்க சொல்லி கொடுத்த திருப்பதனோட புத்திரன் எல்லாம் அவங்க எல்லாம் சேர்ந்துட்டும் உங்களை எதிர்த்துன்னு அந்த எதிரணியில நிக்கிறாங்க. உங்களை எதிர்த்து உங்களை கொல்லறதுக்கு அவங்க எதிரணியில நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு அந்த மாதிரி எல்லாம் பேசுறாரு. ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதையோட மனநிலை என்னது, அர்ஜுனனின் குழப்பம். நம்ம இவரை பார்த்தோம், என்னது திருத்தராஷ்டிர பார்த்தோம். திருத்தராஷ்டிரம் என்னது, என் பசங்க எப்படி இருக்காங்க, போர்க்குளத்து அவ்வளவு பேர் சண்டை போடுறா, எவ்வளவு பேர்லாம் எப்படி இருக்காங்க, அது எல்லாரும் பத்தி கவலை இல்லாம என் பசங்க எப்படி இருக்காங்க அது மாத்திரம் அவருக்கு தெரியணும் அப்படின்னு. இவன் வந்து வேற விதமா சொல்றான் துரியோதனன். அர்ஜுனன் எப்படி குழப்பது, அவனுக்கு என்ன குழப்பம், அர்ஜுனனின் குழப்பமும் கலக்கமும் கிருஷ்ணரே பகவத்கீதை பேச செய்து அவரை மீட்க செய்தன. வெளிப்படையாக அர்ஜுனன் பகவத்கீதை முதலில் கேட்பார் என்றாலும் அது அனைவருக்கும் நலனுக்காக முன்னாடி பார்த்தோம். பட் இது வந்து பிக்டோரியலா கொடுத்திருக்கான். இவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, அங்க போய் பார்த்தோன்னா, ஆஹா என்னோட எதிரி யார் இருக்கிறா, என்னோட கசின் பிரதர்ஸா, இவாளெல்லாம் கொன்னுட்டு எனக்கு ராஜ்யம் வேணுமா, வேண்டவே வேண்டாம். ஆஹா என்னோட தாத்தானுக்கு அவங்க பீஷ்மர் இருக்கிறார், துரோணாச்சாரியர் இருக்கார், கிருபாச்சாரியர் யாரெல்லாம் இருக்கா, எனக்கு ஆச்சாரியார்கள், எனக்கு இந்த வில்ல எப்படி பிடிக்கணும், எப்படி அம்பையணும் எல்லாம் சொல்லி கொடுத்தா, அவளை எதிர்த்து நான் போராட்டமா, கண்டிப்பா என்னால இதெல்லாம் முடியாது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு இந்த போரும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், இந்த ராஜ்யம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோர்ந்து விடுறாரு. அவன் வந்து ஓடல, பட் இப்ப ரொம்ப வீக்கா போயிடுறாரு. கையில இந்த இதெல்லாம் நழுவிடுறது, காலெல்லாம் நடுங்கிறது, உடம்பெல்லாம் உதறது, ஒரே இது அந்த மாதிரி எல்லாம் வரும். ஸ்லோகால வரும், ரொம்ப டீட்டெயிலா ஸ்லோகாலாம் கொடுத்துருக்காரு. சோ அந்த மாதிரி ரொம்ப கன்ஃபியூஷன். கிருஷ்ணா அதெல்லாம் பார்த்துன்னு பேசாம சிரிச்சுட்டு இருக்காரு. எல்லாம் இந்த டிராமா போடுறது எல்லாம் சூத்திரதாரி யாரு, கிருஷ்ணர் தானே. ஹரே கிருஷ்ணா. ஒரு காட்சிக்கு வெவ்வேறு எதிர்வினைகள். திருத்தராஷ்டிரனோட ஒரு மாதிரி கண்ணோட்டம், துரியோதனனின் ஒரு மாதிரி கண்ணோட்டம், அர்ஜுனனின் ஒரு மாதிரி கண்ணோட்டம். அப்ப நம்ம இப்ப இவ்வளவு நாள லைஃப்ல ஒரு கண்ணோட்டத்தோட பார்த்துட்டு இருக்கோம். அதெல்லாம் நம்ம வந்து தப்பா கணக்கு போட்டுன்னு பார்த்துட்டு இருக்கோம்னு அர்த்தம்.
ஏன்னா இவ 3 பேர் பாக்குறதும் சரி இல்லைன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் தான் ப்ரூவ் பண்ண போறோம். இவ 3 பேர் பாக்குறது கண்ணோட்டமும் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றா போல நம்ம இந்த பகவத்கீதையை படித்து ஓஹோ நம்ம லைஃப இப்படி நினைச்சுட்டு இருந்தோமே, இதெல்லாம் தப்பான்னு நமக்கு உள்ள புரிய வரும். அதுக்கு என்ன பண்ணோம், ஒரு நாள் படிச்சா போறாது, இந்த 18 days வரும். அப்பவும் புரியுமா டவுட்ஃபுல் தான். எனக்கு வரல, எனக்கு கண்டிப்பா வரல. ஆனா நான் படிக்கிற காலத்துல வேற L2 L3 எல்லாம் இந்த level 2 எல்லாம் கிடையாது. திரும்பி திரும்பி இந்த 18 days படிச்சுட்டு இருப்பேன். அப்போ கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுது. சோ அந்த மாதிரி நமக்கு திரும்பி திரும்பி பண்ணலாம், யார் வேணா பண்ணலாம். இது நம்ம பௌதிக ஸ்கூல் மாதிரி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்க்கு அப்புறம் செகண்ட் தான் போகணும், இல்ல இல்ல எனக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போனான்னு கிடையாது, நீ செகண்ட் தான் போகணும் அப்படின்னு அனுப்புவோம் இல்லையா, அந்த மாதிரி கிடையாது. இது திரும்பி திரும்பி இந்த 18 days பண்ணலாம். ஆனா லெவல் மேல 2 3 வாங்கி போகலாம். திரும்பி திரும்பி 18 days ஃபவுண்டேஷன் கோர்ஸ் பண்ணிட்டே இருக்கலாம். சோ இதுதான் ஒரு அட்வான்டேஜ் ஆன்மீகத்தும். 1.19 சகோஷோதாத்தராஷானாம் ஹிருதயானி व्यदारयत् नपश्च பிருத்திவீம் சைவம் தமுலோ அபியனுநாதயன். பல்வேறு சங்கொலிகளுக்கும் வந்து ஆரம்பிச்சாச்சு, சங்கெல்லாம் முழங்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சங்கொலி எல்லாம் ஆரம்பிச்சா. இப்போ மட்டும்தானே ஒரு போர் நடக்கிறதுக்கு முன்னாடி தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுல எல்லாம் பார்த்திருக்கோம் இல்லையா, சங்கு முழங்க ஆரம்பிச்சுவாங்க. பல்வேறு சங்கொலிகள் முழக்கம் பேரொலியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருத்தராஷ்டிரின் மகன்களுக்கு இதயங்கள் சிதறி போயின. ஏன் அவரோட இது திருத்தராஷ்டிரின் மகன்களுக்கு மாத்திரம் இதயம் ஏன் சிதறி போயின? தப்பு பண்ணவர் அவங்கதான். அவங்களுக்கு யாருக்கு அந்த என்ன சொல்லுவாங்க, குருகுருக்கும் என்னது தப்பு செஞ்ச இது குருகுருக்கு என்ன சொல்லுவா இல்லையா, அந்த ஒரு பழமொழி. அந்த மாதிரி அவங்க எல்லாம் தப்பு பண்ணிருக்காங்க. தப்புக்கு வந்து ஹெல்ப் பண்றதுக்கு நிறைய ராஜாமார்கள் இருக்காங்க, எஸ் சார் போடுறதுக்கு. அவங்க தாத்தாவே தெரியும், நியாயம் என்னது தெரியும். இருந்தாலும் அந்த வீட்டுல நான் சாப்பிடுறேனே, அது விசுவாசமா இருக்கணுமே அந்த ராஜாக்கு, அதனால நான் அங்க இருக்கேன். குருமார்களா இருக்கட்டும் எல்லாம் தெரியும், நியாயம் யார் பக்கம் இருக்குன்னு தெரியும். இருந்தாலும் அவங்க அங்க இருக்காங்க. அப்ப அவங்க இதயங்கள்லாம் சிதறி போயினா என்ன அர்த்தம், அவங்க நடுக்கம் ஆயாச்சு. இதுதான் தோல்விதான் நமக்கு. ஏன்னா இவங்க கையில உள்ள அந்த சங்கு முழக்கத்திலேயே அவங்க வந்து அவங்களோட ரிசல்ட் தெரிஞ்சு போயிட்டாங்க. ஹரே கிருஷ்ணா, 1 minute. நேரம் சரியா போயிடும். Got stuck. Actually, almost come to the 4th slide, the last slide. To share. இன்னும் 4 ஸ்லைட் இருக்கு, முடிச்சுடலாம். ஓகே, இன்னைக்கு நம்ம இந்த அட்டெண்டன்ஸ் எடுத்ததுனால கொஞ்சம் லேட் ஆச்சு. சில சாப்டர் கொஞ்சம் பெருசுதான். ஃபர்ஸ்ட் சாப்டர், 4th சாப்டர் கொஞ்சம் நிறைய ஸ்லோகம் இருக்கும். நீங்க பகவத்கீதை புக்கு திறந்து பார்த்தாலே தெரியும், நிறைய இதுல எல்லாம் நிறைய ஸ்லோகங்கள் இருக்கும். அது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸ்லைட் ஷோவே போடுங்க, பெருசா தெரியுமே. எஸ், அவங்க கையில சங்குகள்லாம் இருந்தது, அதோட பேர்லாம் பார்க்கலாமா? கிருஷ்ணர் கையில என்னது, அனைத்து பாண்டவர்களின் சங்குகளை ஊதினார் மற்றும் எல்லா வாத்தியங்களும் அதிர்ந்து முழங்கியது. கிருஷ்ணர் கையில உள்ள சங்கு பேர் என்னது, பாஞ்சஜன்யம். இதெல்லாம் வந்து ஸ்லோகத்திலேயே வரும், படிச்சுன்னா நல்லது. இன்கேஸ் ஒரு இந்த பிளாங்க்ஸ் தான் வராது, ஐ திங்க் ஒன்லி செலக்ட் த கரெக்ட் ஆன்சர் வரும்போது இது வரலாம். சோ நீங்க வந்து அது பார்க்கலாம். கிருஷ்ணர் கையில உள்ள சங்கு பேர் என்னது, பாஞ்சஜன்யம். அர்ஜுனன் கையில உள்ள சங்கு பேரு தேவதத்தம். யுதிஷ்டரோடு அனந்த விஜயம். பீமனோட சங்கு பேரு பவுண்ட்ரம். நகுலன் சுகோஷம். சகாதேவனோட சங்கு பேரு மணி புஷ்பகம். திருத்தராஷ்டிரின் மகன்களின் இதயங்கள் நொறுங்கின. இதெல்லாரும் சேர்ந்து முழங்க ஆரம்பிச்சோன்னா அவங்களோட இதயங்கள்லாம் நொறுங்கினான்னு. இந்த வெவ்வேறு சங்குகளின் ஒளி சலசலப்பாக மாறியது. இதனால் வானத்திலும் பூமியிலும் அதிர்வுற்றது. இது திருதராஷ்டிரின் மகன்களின் இதயங்களை தொட்டன. ஹரே கிருஷ்ணா. ஐ திங்க் மை இன்டர்நெட் ப்ராப்ளம் இருக்கு. ஓகே, இது இப்போ வந்து பட் இவங்க சைட்ல என்ன எடுத்து பயமே இல்லை. ஏன்னா மடியில கனம் இருந்தா தானே பயம். இவங்களுக்கு என்ன, நீங்க கேட்டீங்க போர் புரியணும், வந்துட்டோம். தப்பு யாரு பண்றாங்க, நீங்க. அப்ப எங்களுக்கு பயமே இல்லை, போர் புரியணுமா போர் புரியும். இருந்தாலும் இவங்க ஜெயிக்கிறதுக்கு என்னெல்லாம் இது இருக்கு, 9 இது இருக்கு. இதுல எவ்வளவு கொடுத்துருக்கா, 3 4 5, உங்களுக்கு கம்மியா தான் கொடுத்துருக்கா. பாக்கலாம் இதுல என்ன மிஸ் ஆயிருக்கு பார்க்கலாம். தர்மக்ஷேத்திரம், அந்த இடத்துல என்னது தர்மக்ஷேத்திரம். என்ன தர்மத்துக்கு அதர்மமா பண்ற அவங்களுக்கு எல்லாம் அங்க அழிவுதான். ஆனா இங்க தர்மத்துக்கு நியாயத்துக்கு போராடும் போது அவங்க கண்டிப்பா அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தெய்வீக தேர், இந்த தேரும் வந்து தெய்வீக தேர். அக்னி பகவான் கொடுத்ததுனால இந்த தேர் எப்படின்னா எல்லா இடத்துலயும் இப்படி இப்படி டேர்ன் பண்ணிட்டே போகும். அது ஒண்ணு ரெஸ்ட்ரிக்ஷன், எங்க வேணா அது டேர்ன் பண்ணிட்டு எப்படி வேணா போகும்.
சங்கநாதம் எல்லா கையிலயும் அது வந்து தெய்வீக சங்குகள் இருந்தது. அதனாலயும் அது வந்து இதெல்லாம் ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு குட் ஓமன் சொல்லுவோம் இல்லையா, ஒரு நல்ல ஒரு என்ன சொல்லுவாருக்கு, இது இவங்க ஜெயிக்கதான் போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு எடுத்துக்காட்டு. இதெல்லாம் காண்டீவம் இவர் கையில இருக்கிறது, வில் அம்பு, அதுவும் வந்து பசுபதாஸ்திரம் அது பேர். அதனாலயும் அப்புறம் பாக்யலட்சுமி, எங்கெல்லாம் கிருஷ்ணா இருக்காளோ அங்க அந்த இடத்துல எல்லாம் வந்து இவர் லட்சுமி இருப்பார். பகவானோட ஹிருதயத்திலேயே லட்சுமி உட்கார்ந்து இருக்கா. அப்ப நம்ம லட்சுமியை மாத்திரம் தனியா வழிபட்டு அவர் வரமாட்டா. நான் என் கிருஷ்ணனை விட்டுட்டு எப்படி வர்றதுன்னு தான் கேட்பா. அப்ப நம்ம கிருஷ்ணரை வழிபட்டுட்டா என்னது, ஹரே கிருஷ்ணா சொன்னா போறோம், லட்சுமி கூட வந்துடுவா. நமக்கு பணம் வேணுமா, ஹரே கிருஷ்ணா சொன்னா போறோம், பணம் வந்துடும். எல்லாத்துக்கும் நல்ல செழிப்பு இதா இருக்கணுமா, கிருஷ்ணரை கூப்பிட்டா போறோம். கிருஷ்ணர் தான் எல்லாமே மூல காரணம். இப்போ ரிஷிகேஷா பாகியலட்சுமி இருக்கா, பகவானே இருக்காரு. அப்புறம் வந்து இது கப்பித்வஜா, அது ஒண்ணு விட்டு போயிருக்கு. இன்னும் என்ன இருக்கு, 1 2 3 4 5 6 7 8 9 3 உண்டு. ஒண்ணு கப்பித்வஜா. கப்பித்வஜானா இப்ப ஹனுமான் இருக்கார். இந்த துவஜம்னா பிளாக், இந்த இது கொடியில அனுமான் இருக்கிற இடம் ஜெயம். அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ராமாயணம் பார்த்திருக்கோம். வந்து கண்டேன் சீதைன்னு சொல்லிட்டு வராரு இல்லையா. அப்புறம் எப்படி அந்த லங்காவை அழிக்கிறார், அவர் எப்படி கடலை தாண்டி போறாரு, எல்லாமே நம்ம படிச்சிருக்கோம். ராமாயணம் தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டார். அவர் அப்புறம் என்னது, அவர் மூலிகை வானம், இவர் லக்ஷ்மண மூர்ச்சையை விழுந்திருக்காரு. அவருக்கு மூலிகை வேணும்னா உள்ள பேத்த எடுத்துன்னு வந்துட்டார், ஒரு மலையை பேத்த எடுத்துன்னு வந்துட்டார். அவ்வளவு பலசாலி, அவ்வளவு ஒரு ஞானம் அவருக்கு எல்லாம் இருக்கு. ஆனா அவருக்கு தெரியாது அவர் அந்த மாதிரி அப்படின்னு. ஆனாலும் எப்படி இருக்கார், ராமர் சீதா நிற்கிறா, அவர் வந்து கீழே ஹம்புல ஒரு சர்வன் மாதிரி இப்படி கீழே குனிஞ்சுண்டு நமஸ்காரம் பண்ண, அந்த மாதிரிதான் நம்ம கூட்ட பார்க்கணும். ஆனா இவர் இருக்கிற இடம்லாம் எப்படி வெற்றி தான் கிடைக்கும். அப்புறம் வந்து இது வந்து இவருக்கு ஏன் போர் புரிய வேண்டாம் அர்ஜுனனுக்கு, இவருக்கு என்னெல்லாம் அதெல்லாம் 5 ரீசன் கொடுத்துருக்கான். ரொம்ப இரக்க குணம். அவங்களெல்லாம் நான் வந்து கொண்டுட்டா பாவம், அவங்க வீட்டுல எல்லாரும் இறந்து போச்சுன்னா அப்புறம் என்ன, மனுஷாலாம் இறந்து அப்புறம் எனக்கு ராஜ்யம் கிடைத்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு. இன்பம் இல்லை, அதனால எல்லாம் எனக்கு ஒரு இன்பம் கிடையாது. எல்லாரும் இருந்து எல்லாரும் ஜெய ஜெயின் இருக்கிறது தானே இன்பம் அப்படின்னு நினைக்கிறாரு. பாவ செயல், ஒருத்தர் கொலை பண்றோம்னா கண்டிப்பா அது பாவம் தானே. ஒரு நம்ம எல்லாம் ஒரு கொசு அடிக்கிறோம்னா டெஃபினெட்லி அது பாவம். அதுலயும் ஒரு ஆத்மா இருக்கு. ஆனா வேற வழியில நம்மளை கடிக்கிறது நம்ம கொலை பண்றோம். ஆனா அதுவும் பாவம் தான், டெஃபினட்டா அது பாவம். ஆனா ஒரு என்னது, ஒரு இது வந்து இதாயிடும், கிராஸ் பண்ணி போயிடலாம். ஏன்னா நம்ம தான் ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் எல்லாம் நிறைய பண்ண போறோமே, பகவத்கீதை எல்லாம் அட்டென்ட் பண்றோம். அதுல இருந்து சின்ன சின்ன தவறுதல்ல இருந்து நம்ம வந்து வெளியில வந்துடும். பாவ செயல், இவர் என்ன சொல்றாரு, எல்லாம் கொல்றதெல்லாம் பெரிய பாவ செயல். குடும்ப பாரம்பரியம், அந்த வீட்டுல இருக்கிற ஒரு தாத்தாவோ அப்பாவோ சித்தப்பாவோ பெரியப்பாவோ மாமாவோ யாரோ அவங்க இதுல சண்டை போடுறதுக்கு வந்தாங்கன்னாக்கா அந்த வீட்டுல அந்த ஆளு போயிடுவாரே, அவ புருஷா இல்லாத அந்த வீடு எப்படி இருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டு போவாங்களே, குடும்ப பாரம்பரியமே நசிஞ்சு போயிடுமே அப்படிங்கிற வருத்தப்பட. அப்புறம் இருமனம், ரொம்ப கன்ஃபியூஸா இருக்காரு. அதனால நான் வந்து போர் புரியணுமா வேண்டாமா கிருஷ்ணா நீ சொல்லு அப்படின்னு 2வது சாப்டர் நாளைக்கு தான் ஆரம்பமே ஆப்போறது. என்ன சொல்ல போற கிருஷ்ணா, அது வரைக்கும் அவர் பேசாம கேட்டுட்டு இருக்காரு. புலம்புறதெல்லாம் புலம்பி தள்ளு, பரவாயில்ல நான் கேட்டுட்டு இருக்கேன். நாளைக்குதான் 11வது வருஷத்துல இருந்து 11வது அந்த இதுல ஸ்லோகத்துல இருந்து அவர் சொல்ல போறார். இது நீ நினைக்கிறது தப்பு, இப்படி இருக்கணும் ஆயிடுச்சு. இப்ப லாஸ்ட்ல என்ன கொடுத்துருக்கனாக்கா, இப்ப நம்ம என்ன பார்த்தோம் இது வரைக்கும்னா, திருத்தராஷ்டிரன் விசாரணை. ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தை கேட்கிற கிம் அகுர்வத, என்ன பண்றாங்க, கிம் என்ன அங்க என்ன பண்றாங்க, என்னோட புத்திரர்களும் பாண்டுவோட, என் தம்பி பாண்டுவோட புத்திரர்களும் என்ன செய்யறாங்கன்னு கேட்கிற ஃபர்ஸ்ட் கொஸ்டின். அப்புறம் என்னது 2வது 2ல இருந்து 11 வரைக்கும் என்ன பார்த்தோம், துரியோதனின் பயம், மகத்தையும் சமம் யூடம், இந்த யூடத்துல எல்லாரும் இருக்காங்க இருந்தாலும் பயம் அவனுக்கு, நான் தோத்து போயிடுவேன்னு அவனுக்கு நல்லா தெரியும். ஏன்னா நியாயத்துக்கே சண்டை போடலையே, அதனால அந்த பயம் இருக்கும் அவனுக்கு. அப்புறம் சங்கு ஊதுதல் 12ல இருந்து 19 வரைக்கும், அதுதான் எல்லாரோட சங்கு பேரும் எல்லாம் கொடுத்திருக்கு. ஹிருதயானி வியதாரயத், ஹிருதயத்தை தொடர்ந்து அந்த சங்கெல்லாம் முழங்கிட்டு என்ன எடுத்து எல்லாரும் கௌரவாசலுக்குன்னா நொறுங்கின ஹிருதயம் எல்லாம் நொறுங்கி போயிடுது அப்படின்னு போட்டு. அப்புறம் அர்ஜுனனின் அவதானிப்பு எல்லாம் பாக்குறாரு. அவதானிப்புனா இஸ் லுக்கிங் அட் திங்ஸ். எல்லாரும் 2 தரப்புலயும் யாரெல்லாம் சண்டை போடத்துக்கு இருக்காங்கன்னு பார்க்கும்போது 20ல இருந்து 27 காண்டீவம் சம்ஸ்வத்தே ஹஸ்தார், காண்டீவம் கையில இருக்கிற வில்லம் எல்லாமே கையில இருந்து நழுவி விழறதான், அவ்வளவு வீக்கா போயிட்டாரு. மென்டலி பிகேம் வீக். அப்புறம் அர்ஜுனன் சண்டை போடாததற்கு காரணம் என்ன, 28ல இருந்து 46 வரைக்கும் அடுக்கின்றே போறார். இதனால எனக்கு சண்டை போட வேண்டாம், இதனால சண்டை போட வேண்டாம்னு. அப்பிரதிகாரம் அசாஸ்திரம், நம்ம பண்றதெல்லாம் சாஸ்திரத்துக்கு முரண்பாடா இருக்கு, அதனால பண்ண வேண்டாம் அப்படின்னு அவரோட இதெல்லாம் சொல்லுவார். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இதை நான் முடிச்சு விடுறேன். 1 minute. ஸ்டாப் ஷேர், ஸ்டாப் த ரெக்கார்டிங்ஸ்.